Hare Krishna. Warm welcome for today's பகவத் கீதா கிளாஸ். நம்ம இந்த 18வது நாளில் இன்னைக்கு 3வது அத்தியாயம் பார்க்க போகிறோம். அதை புரிஞ்சிக்க வேண்டிய ஞானத்தை வேண்டி பகவான் கிருஷ்ணர்கிட்டயும் ஆச்சாரியார்கிட்டயும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். எல்லாம் மியூட்லேயே இருந்துட்டு இந்த ஸ்லோகத்தை சிரிப்பி சொல்லுங்க, இந்த பிரணத்திய. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் अज्ञानतिमिरन्दस्य ज्ञानागंशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गदामह्यं ददान्ति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुधपदकमलं श्रीगुरोन् वैष्णवांश श्रीरु साग्रजातं सगगन रघुनाथान्वितं तं सजीवं सात्वैदं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपदान् सगगन ललिता श्रीविशाखान्वितांश्च ये कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधाकान्त नमोऽस्तु ते। तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्देवनेश्वरि वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्यदेवाय को ब्राह्मणहिताय च जगतिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावादन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरवत्वेष नमः। गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। मुखं करोति वाचालं पङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपातमहं वन्दे श्रीगुरुं दीनदारणं परमानन्दं माधवं श्रीचैतन्य ईश्वरं। नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पञ्चगाङ्ग्रहे। कृष्णाय वासुदेवाय देवकी नन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः। नमः ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणि। नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयम् उदीरयेत्। नष्टप्रायेषु अभद्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी। शृण्वतां स्वकथः कृष्ण पुण्यश्रवणकीर्तनः हर्हन्ते सोहै अभद्राणि वितनोति सुकृत्सतां पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तवतारं भक्त्याख्यां नमामि भक्तशक्तिकं। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த அத்தியாயம் தொடங்க விதமா எல்லாரும் நம்ம 3 முறை மகா மந்திரம் சொல்லலாம். எல்லாரும் அன்மியூட் பண்ணி சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா हरे கிருஷ்ணா कृष्ण கிருஷ்ணா ஹரே ஹரே कृष्ण कृष्ण हरे हरे ஹரே हरे हरे राम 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 हरे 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 கிருஷ்ணா कृष्ण கிருஷ்ணா कृष्ण ஹரே कृष्ण हरे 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 ஹரே राम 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 हरे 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 कृष्ण कृष्ण हरे हरे ராம हरे ராம राम हरे हरे ஹரே கிருஷ்ணா. ஸோ இன்னைக்கு 3வது அத்தியாயம். அதனோட தலைப்பு பார்த்தீங்கன்னா கர்ம कृष्ण யோகம், செயலின் யோகம். யோகான்ற வார்த்தைக்கு என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா, கடவுளையும் ஒரு பரமாத்மாவையும் ஜீவாத்மாவையும் இணைக்கிறது தான் யோகம் என்ற வார்த்தைக்கு அர்த்தம்.
யோகத்துல வந்து பல வகையான யோகங்கள் இருக்கு. கர்ம யோகம், ஞான யோகம், அத யோகம், பக்தி யோகம்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம நேற்று என்ன பார்த்தோன்றதை ஃபாஸ்ட்டாக நம்ம ரிவிஷன் பண்ணிக்கலாம். நம்ம ரெண்டாவது அத்தியாயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தலைப்பு கீதையின் சாராம்சம் பார்த்தோம். அதில் மொத்தம் வந்து 72 ஸ்லோகங்கள் இருந்துச்சு. அதை வந்து பார்த்தீங்கன்னா நேற்று என்ன பேசிக் கீ டேக் ஹோம் மெசேஜான்னு எடுத்துட்டோன்னா, நான் இந்த உடல் அல்ல, நான் ஜீவாத்மா, நான் கடவுளுடைய ஒரு அங்கத்துணுக்கு, கடவுளுடைய நித்திய சேவகன். இதுதான் நம்ம மனசுல நல்லா பதிய வேண்டிய விஷயம். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா, நம்ம இத்தனை நாள் பண்ணிட்டு இருந்தது பக்தி இல்ல, கர்ம காண்டம் தான் பண்ணிட்டு இருந்தோன்றதை நம்ம நேற்று தெரிஞ்சுக்கிட்டோம். அப்புறம் ஸ்தித தீர் முனி, ஒருத்தர் வந்து உயர்ந்த தளத்துல இருக்கவங்க வந்து தன்னுடைய புலன்களை எப்படி வந்து ஆமை போல வந்து உள் வாங்கிக்கிறாங்களோ அது மாதிரி இருக்கணும். அவங்களுடைய அறிகுறிகள், பேச்சு எல்லாம் நம்ம நேற்று பார்த்தோம் இல்லையா? ஸோ அதுக்கு வந்து உதாரணம் பார்த்தோம். முனின்ற பெயர்கள் இருக்கக்கூடிய துர்வாச முனியும் வீழ்ந்தாரு, கோவத்துக்கோசம் கோவத்தால தாக்கப்பட்டாரு. அதே மாதிரி விஸ்வாமித்திரர் இல்லையா, மேனகையை பார்த்துட்டு டிஸ்டர்ப் ஆனாருன்னு பார்த்தோம். அதே பக்தர்களா இருக்கக்கூடிய மகரிஷி அம்பராஜா, அம்பரிஷி மகாராஜா வந்து இந்த துர்வாச முனி சாபம் கொடுத்தா கூட எதுக்குமே டிஸ்டர்ப் ஆகாம அமைதியா இருந்தார் இல்லையா? அதே மாதிரி யமுனாச்சாரியார் ஒரு சிறந்த பக்தரானார். அவருக்கு காம இச்சை எண்ணங்கள் வரும்போது கூட அந்த எண்ணங்கள் மேல காரி உமிழ்ந்தார். ஸோ இந்த வீழ்ச்சி அடையாத கிருஷ்ணரை வழிபட்டதுனால அந்த கிருஷ்ண பக்தர்கள் வீழ்ச்சி அடையவில்லைன்றதை நம்ம பார்த்தோம் இந்த உதாரணத்துல. அதே மாதிரி பிரகலாதன் வந்து என்னதான் நம்ம அப்பா எவ்வளவுதான் பண்ணாரோ அவர் என்ன இருந்தாரு, ஸ்திரமா வந்து ஸ்மரணம் பண்ணிட்டு கடவுள் மேல வந்து பக்தி பண்ணிட்டு இருந்தார் இல்லையா? சோ இந்த உதாரணங்களை பார்த்தோம். ஸ்திரதீர் முனி இல்லையா, ஸ்திரமா முழு நம்பிக்கையோடும் அன்பிளிச்சிங் ஃபெய்த்தோட நம்ம பக்தியை பண்ணணும். அப்புறம் வந்து மரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா எங்க தண்ணி ஊத்தணும்னா வேருக்கு தான் தண்ணி ஊத்தணும்ன்றத நம்ம நேற்று பார்த்தோம் இல்லையா? சோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கர்மயோகத்தை பார்க்கலாம். இதுல வந்து மொத்தம் வந்து 43 ஸ்லோகங்கள் இருக்கு. இது 5 தலைப்புல வந்து பேச போறோம். ஃபர்ஸ்ட் 2 ஸ்லோகங்கள் வந்து பாத்தீங்கன்னா எதை பத்தி சொல்ல போகுதுன்னா துரத்தல் அந்த அல்லது செயல். ஏகம் பத, ஏதாவது ஒண்ணு வந்து பண்ணணும் இல்லையா? அது எதன் வந்து அர்ஜுனன் வந்து கேள்வி கேட்கிறார் இதே, அதுக்கு வந்து பதில் பார்க்க போறோம். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாவது 3வது ஸ்லோகத்துல வந்து 9வது ஸ்லோகம் வரையும் என்ன பார்க்க போறோம்னா நிஷ்கம நிஷ்காம கர்ம யோகா, ஞான யோகா எது வந்து சிறந்தது, நியத்தம் குரு கர்ம. அப்புறம் 10ல இருந்து 16 ஸ்லோகம் வரையும் பார்த்தீங்கன்னா கர்ம காண்டம், கர்ம யோகத்தை வந்து பார்க்க போறோம். அந்த இம்பார்ட்டன்ட் வார்த்தை என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரவர்த்தித்தம் சக்கரம். 17ல இருந்து 35 வரை ஸ்லோகத்துல வந்து எடுத்துக்காட்டாக வழி நடத்துங்கள்னு சொல்லிட்டு சொல்றாரு. எத் எத் ஆச்சரதி ஸ்ரேஷ்டஸ் அப்படின்றத பார்க்க போறோம். நம்ம வந்து மற்றவங்களுக்கு வந்து எடுத்துக்காட்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. 36ல இருந்து 43 ஸ்லோகம் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய எதிரி யார், நமக்குள்ள இருக்கக்கூடிய மிகப்பெரிய எதிரி யார், இக வைரினம் இல்லையா, அதை பார்க்க போறோம். ஆஹ். மாதாஜி ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் படிங்க மாதாஜி. படிக்கிறேன் மாதாஜி. அர்ஜுன உவாச்ச. சாரி, எத்தனை ரெண்டாவது ஸ்லோகமா? இல்ல இல்ல, ஃபர்ஸ்ட் படிங்க. த்ரீ ஒன் பாயிண்ட் டூ யா 3.2 ஒன் அண்ட் டூ. ஓகே, 1 and 2. अर्जुन उवाच जायसि चेत् कर्मणस्ते मता बुद्धिर्जनार्दन तत्किं कर्मणि घोरे मां नियोजयसि केशव यामिषेणेव वादेन बुद्धिर्मोहयसीव मे तदेकं वद निश्चित्य येन श्रेयोगम् आप्नुयाम्. हरे कृष्ण माताजि. ஸோ இதுல வந்து எதையாவது ஒண்ணு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கேக்குறாரு இல்லையா அர்ஜுனன். ஏகம் வத, அதாவது எதை பண்றது. நம்ம கூட வாழ்க்கையில இது மாதிரி குழப்பம் இருக்கும் சில சமயத்துல, இது செய்யறதா அதை செய்யறதான்னு சொல்லிட்டு இல்லையா? ஸோ நான் வந்து ஃபர்ஸ்ட் நம்ம பிரிவில் பார்த்தோம் பாருங்க. துரத்தலா செயல்களை செய்யறதா, எனக்கு ஏதாவது சொல்லுங்க ஒன்று சொல்லுங்கன்ற. அதாவது செயலை செய்யாம எஸ்கேப் ஆகுறது வந்து பார்த்தீங்கன்னா துறந்துட்டு எல்லாத்தையும் போறது. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா தனக்கு விதிக்கப்பட்ட செயல்களை வந்து செய்யறது.
ஸோ செயலை செய்யறதா இல்லை எல்லாத்தையும் திறந்துட்டு போகிறதா? எனக்கு கன்ஃபியூஷனாக இருக்குது ஜனார்த்தனா, கேசவா. எனக்கு வந்து ஆஹ், சொல்லுங்க, என்னை ஏன் வந்து இந்த கொடுமையான போர்ல வந்து நீங்க ஈடுபடுத்துறீங்க? ஆ? இது பாவம் இல்லையா? இந்த பாவமான செயலை வந்து என்னை ஏன் செய்ய சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறார். அவரோட எண்ணம்லாம் இன்னும் கூட பாருங்க, நேத்தெல்லாம் ரெண்டாவது அத்தியாயத்தை எல்லாம் கேட்டார். இருந்தாலும் அவருக்கு மூணாவது அத்தியாயத்துல என்ன, மறுபடியும் வந்து இந்த கொடுமையான சண்டை செய்யறதுனால நமக்கு என்ன லாபம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறார். வேண்டாம் அப்படின்னு அவரோட எண்ணம்லாம் எப்படி, சண்டையை எப்படியாவது தவிர்த்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய எண்ணம். ஓகேவா? ஸோ இங்கே வந்து என்ன சொல்றாரு பாருப்பா, நீ ஒரு இதுக்கு வந்து பதில் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீ ஒரு நம்ம வர்ணாசிரம சங்கப்படி இல்லையா, நம்ம பார்த்த வர்ணங்கள் படி யார் யார் இருக்காங்க? பிராமணன், சத்திரியன், வைசியன், சூத்ரன். அவங்கவுங்களுக்கு விதிக்கப்பட்ட வேலையை கிருஷ்ண உணர்வோட செய்யணும். நீ ஒரு சத்திரியன், உன்னோட செயல் என்ன? செயல்களை செய்யணும். என்ன செயல்? சண்டை போடணும். ஓகேவா? சண்டை போடணும், கிருஷ்ண உணர்வோட நீ சண்டை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஆஹ் அதுதான் வந்து அவர் கேட்கறது. செயலை செய்யட்டுமா துறக்கட்டுமா, இது எதுல சிறந்தது? எனக்கு ஏதாவது ஒண்ணு கரெக்டா சொல்லுங்க, எனக்கு குழப்பமா இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறார். ஓகேவா? என்னுடைய புத்தி வந்து ரொம்ப திகைத்து போயிருக்குது, எனக்கு வந்து முடிவு எடுக்க தெரியல. அதனால நீங்க என்ன பண்ணுங்க, எனக்கு தயவு செய்து நீங்க எனக்கு வந்து வழி நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறார். ஓகேவா? ஸோ இந்த குழப்பம் நமக்கு கூட இருக்கும், எதை பண்றதுன்னு சொல்லிட்டு. குழப்பமா இருக்க சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணர் கிட்ட வந்து சரணடையணும். சரணடைந்து நம்ம வந்து அவருடைய வழிகாட்டுதல் படி வாழணும் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம எஸ்கேப் ஆகிறதுக்கு முயற்சி பண்ணக்கூடாது. எப்படி வந்து அர்ஜுனன் வந்து ரொம்ப சாதுரியமா இந்த சண்டை போடக்கூடாது கிருஷ்ணரை கன்வின்ஸ் பண்றதுக்கு அவன் ட்ரை பண்றாரு. பட் கிருஷ்ணர் என்ன பண்றாரு? அவருக்கு வந்து ஞானத்தை புகுட்டுறார் இல்லையா? அதுதான் இந்த அத்தியாயத்துல பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. ஆ, மாதாஜி. कर्मेन्द्रियाणि संयम्य यथाते मनसः स्मरन् इन्द्रियार्थान् विमूढात्मा मिथ्याचारः उच्यते। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. பொருள் உரை யாராவது படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. பலன்களின் செயல்களை கட்டுப்படுத்தி அதே சமயம் புலனின்ப பொருள்களில் மனதை அலைபாய விடுபவன் தன்னையே முட்டாளாக்கிக் கொள்கிறான். அவன் போலி மனிதன் என்று அழைக்கப்படுகிறான். ஹரே கிருஷ்ண ஹரே மாதாஜி. கிருஷ்ணா. இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த பிக்சர்லயும் இந்த வார்த்தைக்கும் வந்து எக்ஸாக்டா பொருந்தது. யார் ஒருத்தர் இந்த பாக்குறது, இந்த போட்டோல பாக்குறத வந்து ஒரு சன்னியாசியா பாக்குறோம். சன்னியாசின்னு சொன்னோடனே நமக்கு என்ன ஞாபகம் வரும்? தாடி மீசை வச்சுட்டு ஒரு காவி துணி போட்டுட்டு கமண்டலம் வச்சுட்டு கட்டை வச்சுட்டு இருக்கவங்க தான் சன்னியாசின்னு நம்ம நினைப்போம் இல்லையா? இவர் கிட்டத்தட்ட அப்படிதான் இருக்காரு. பட் எக்ஸ்ட்ராவா என்ன பண்ணிட்டு இருக்காரு? கையில ஒரு போன் வச்சுட்டு இருக்காரு. அப்ப அதுல இருந்து என்ன தெரியுது? அவர் வந்து சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மக்களோட வந்து இணைத்து இருக்கிறாரு, தன்னை வந்து இணைச்சிக்கிறாருன்றத வந்து தெரியுது. ஏன்னா சன்னியாசின்ற வந்து ஒரு நாளைக்கு ஒரு மரத்துக்கு கீழே கூட படுத்துட்டு தூங்கக்கூடாது. அப்படி வாழ்றவன் தான் சன்னியாசி. தனக்கு தெரிஞ்ச வேதங்களை வந்து உலகத்துல அந்த உலகத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு கிராமத்துலயும் போயிட்டு எல்லாருக்கும் அந்த வேத ஞானத்தை கொடுக்கணும். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எதை மேலயும் பற்றுதல் இல்லாம ஒரு இடத்துல கூட 2 நாள் தொடர்ந்து ஒரு மரத்து கீழே படுத்து அது மேல பற்றுதல் வந்துடும் அப்படின்றதுக்கோசம் என்ன சொல்லியிருக்கு வேதங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா, ஒரு நாள்ல ஒரு ஊர்ல இருக்கிற மாதிரி இன்னொரு அதே ஊர்ல இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஆனா இவர் என்ன பண்றாரு? முரண்பாடா பண்றாரு இல்லையா? புலன்கள் செயல்களை வந்து கட்டுப்படுத்தாம அந்த புலன்களுக்கு மேல வந்து பற்றுதல் வச்சிருக்கார் இல்லையா? ஜனம் மேல பற்றுதல் வச்சுட்டு அதனால அவங்க கிட்ட வந்து பேசிட்டு இருக்காங்க. அப்புறம் இன்னொரு விஷயத்த அப்சர்வ் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவர் கையில என்ன இருக்குது? சிகரெட் இருக்குது இல்லையா? அப்ப என்ன இருக்குது? அவர் வந்து ஒரு பொருளுக்கு வந்து அடிமையா இருக்கிறாரு. சன்னியாசின்ற வந்து இப்படி இருக்கக்கூடாது. அவன் இப்படி என்ன பண்றாரு? பெயரளவுக்கு சன்னியாசியா இருந்துட்டு அவர் என்ன பண்ணிருக்காரு? தன்னை முட்டாளாக்கி கொண்டு போலியா இருக்கிறாங்க அப்படின்றது தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? சோ இந்த போலி மனிதர்களையும் கண்டு நம்ம வந்து ஏமாறக்கூடாது. இவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சமுதாயத்துக்கு ஒரு சீர்கேடை வந்து உருவாக்குகிறவர்கள். ஸோ இந்த மாதிரி மனிதர்களை பார்த்து நம்ம எச்சரிக்கையா இருக்கணும். இது நம்ம நம்மளும் வந்து இது மாதிரி இருக்கக்கூடாது. பெயரளவுக்கு நம்ம வந்து பக்தி பண்ணிட்டு உள்ள வந்து சுத்தமா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அதுவும் நம்ம போலித்தனம் தான். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நடிக்கிறாங்க இல்லையா, அந்த போலி மனிதர்கள் எப்பவுமே தூய்மையற்றவர்கள்ன்றதை தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஸோ இவங்க என்னதான் பண்ணாலும் அவங்களுக்கு அந்த வேல்யூ இல்லை.
ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. प्रकृति दैन्यं कर्मणो यत्र लोकोऽयं कर्म बन्धनः तत् अर्थं कर्म कौन्तेय मुक्तसङ्गः समाचर हरे कृष्ण ஹரே கிருஷ்ணா. ஆ பொருளுரை யாராவது படிக்கிறீங்களா? ரொட்டேஷன்ல படிங்களா எல்லாரும்? ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆ விஷ்ணுவுக்காக யாகமாக செய்யப்படும் காரியத்தை செய்ய வேண்டும். இல்லை என்றால் வேலை அஹ், இந்த ஜட உலகில் பந்தனத்தை ஏற்படுத்திவிடும். எனவே ஓ குந்தியின் மகனே, உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை அவனது திருப்திக்காக தேய். செய். அந்த வழியில் நீ எப்போதும் பந்தனத்திலிருந்து விடுவாய். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க என்ன இன்சிஸ்ட் பண்றாரு? கர்மான்னா செயல். ஓகேவா? அந்த செயல் யாருக்கோசம் செய்யணும்? விஷ்ணுவை திருப்திப்படுத்துறது கூட நம்ம செய்யணும். ஓகேவா? விஷ்ணுக்காக யாகமாக செய்யப்படும் காரியத்தை செய்ய வேண்டும் சொல்லி சொல்லியிருக்காரு. ஓகேவா? அவரோட கேள்வி என்ன? ஃபர்ஸ்ட் கேள்வி, அர்ஜுனனுடைய கேள்வி, துரத்தலா செயலை செய்யறதா, நான் எதை பண்ணட்டும்னு அப்படின்னு கேட்கிறார் இல்லையா? அவருடைய நோக்கத்தை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். அர்ஜுனனுடைய நோக்கம் என்ன சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனனுடைய நோக்கம் என்ன? சன்னியாசியா போயிடணும்னு யோசனை பண்றாரு அவரு. சண்டையே தவிர்க்கணும். அதனாலதான் ஃபர்ஸ்ட் அதான் சண்டை. சண்டையை தவிர ஆ சன்னியாசியா போயிடலாம்னு இருக்கணும். இல்ல அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அப்பதான் இந்த கான்செப்ட் நமக்கு புரியும். சோ ஏன் சண்டை ஏன் அர்ஜுனன் போடணும்? ஏன் என்ன சண்டை? சத்திரியர்கள் சண்டை ஆ போடணும். வெரி சத்திரியர்கள் அவன் சண்டை போடணும். ஓகே. சத்திரியப்படி அவனுக்கு விதிக்கப்பட்ட வேலை என்ன? சத்திரியன் சண்டை போடணும் இல்லையா? சோ எதிர்க்க இருக்கிறதெல்லாம் உறவினருங்கிறதுக்கோசம் அவருக்கு என்ன பண்றாரு? இலகிய மனசு இல்லையா? அதனால எப்படியாவது எஸ்கேப் ஆயிடணுன்றதுக்கோசம் பாக்குறார். திறமை இல்லாம இல்ல, விட்டு கொடுத்துட்டு போயிடலான்னு அப்படின்னு யோசிக்கிறார் இல்லையா? சோ நம்மளும் பாத்தீங்கன்னா நம்ம செய்யக்கூடிய செயல்கள், அன்றாட வாழ்க்கைக்குள்ள செய்யக்கூடிய செயல்கள் விஷ்ணு கோசம் செய்யணும்னு அப்படின்னு சொல்றாங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்க. சரி, நான் ஏன் அப்படி செய்யணும்னு ஒரு கேள்வி போட்டுக்கலாம் நம்ம எல்லாரும். அது என்ன பண்ணோம்னா நம்மள பந்தப்படுத்தும். அது பந்தப்படுத்தும். எப்படி பந்தப்படுத்தும்? நான் ஒரு செயலை செஞ்சேன்னு வச்சுக்கோங்க, எனக்கு தெரியாது அதுல எவ்வளவு அளவுக்கு ஆஹ் புண்ணியம் இருக்கு, எவ்வளவு அளவுக்கு பாவம் இருக்குன்றது நமக்கு தெரியாது. ஓகேவா? ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம சமைக்கிறோம். சமைக்கும் போது என்ன பண்றோம்? அரிசி கழுவி பருப்பெல்லாம் யூஸ் பண்றோம். அதுல இருக்கக்கூடிய நுண்ணிய கிருமிகள் எல்லாம் கொல்றோம். நமக்கே தெரியாம கொல்றோம் எல்லாரும் இல்லையா? நெருப்பை பத்த வைக்கிறோம், அங்கேயே சில கிருமிகள் சாகும். அதே பாத்தீங்கன்னா அதுல என்ன நடக்கும்? சில விஷயங்கள் செஞ்சதுனால புண்ணியம் வரும், சிலது செஞ்சதுனால பாவம் வரும். இது நமக்கே தெரியாம நம்ம வாழ்க்கையில் நடக்கும். சோ அந்த பந்தத்தினால நம்ம என்ன ஆகும்? மறுபடியும் பிறப்போம், மறுபடியும் அனுபவிப்போம். ஓகேவா? இன்பமா இருக்கட்டும் துன்பமா இருந்தாலும் நம்ம அனுபவிப்போம். நமக்கு புண்ணியம் நல்லா இருந்துச்சுன்னா சொர்க்கத்துல போயிட்டு நல்லா அனுபவிச்சுட்டு மறுபடியும் இந்த கீழ் உலகத்துக்கு தள்ளி விட்டுடுவாங்க. ஓகேவா? நம்ம கர்மத்தை அனுபவிக்கிறதுக்கோசம். அதே கிருஷ்ண உணர்வோட செஞ்சோம்னு வச்சுக்கோங்களேன். அதே சமையலை உதாரணமா எடுத்துக்கலாம். நான் கிருஷ்ணருக்கோசம் சமைக்கிறேன். வெங்காயம், வெள்ளை பூண்டு, மாംസ ஆகாரம் இல்லாம கிருஷ்ணருக்கு சமைக்கிறேன். சரிப்பா, நாங்க வெங்காயம், வெள்ளை பூண்டெல்லாம் யூஸ் பண்ணாம இருக்க முடியாதுன்னா பரவாயில்ல, தப்பு இல்லை. போக போக அது மாறிடும். நம்ம வீட்ல எல்லார் வீட்லயும் பால் இருக்கும், பழங்கள் இருக்கும். அதை கிருஷ்ணருக்கு அர்ப்பணிக்கலாம் இல்லையா? சோ இப்ப நான் சமைச்சேன், கிருஷ்ணருக்கு தேவையான உணவை நான் சமைச்சேன். அதனால வரக்கூடிய தீவினைகள் கிருஷ்ணருக்கு அர்ப்பணிச்சதுனால அது நான் சாப்பிடும்போது என்ன ஆகுது? பிரசாதமா மாறுது. சோ பிரசாதத்தை நான் சாப்பிட்டு வச்சுக்கோ, எனக்குள்ள இருக்கக்கூடிய பல ஜென்மத்துடைய பாவங்கள் என்ன ஆகுது? படிப்படியா குறையுது. என்னோட இருதயம் என்ன ஆகுது? சுத்திகரிக்கப்படுகிறது. சோ இதனாலதான் நம்ம என்ன பண்ணணும்? கிருஷ்ண உணர்வோட நமக்கு விதிக்கப்பட்ட செயல்களை நம்ம செய்யணும். இந்த பாயிண்ட் எல்லாருக்கும் புரிஞ்சிடுச்சுங்களா? புரிஞ்சிடுச்சு மாதாஜி. ஓகே. சோ அப்போ பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மள எதுவுமே பந்தப்படுத்தாது. ஓகேவா? சோ குந்தியின் மகனே, உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை நீ செய். ஓகேவா? அவனது திருப்திக்கோசம் செய்யும்.
ஸோ அந்த வழியில் நீ எப்போதும் என்ன பண்ற, பந்தத்திலிருந்து விடுபடுற. ஸோ நம்ம அல்டிமேட் கோல் என்ன, இந்த பிறப்பு இறப்பு சக்கரத்திலிருந்து வெளியே வரணும் இல்லையா? அந்த பந்தப்படுத்திட்டோம்னு வச்சுக்கோங்களேன், புண்ணியத்துக்கோசம் மேலே போகணும், பாவத்துக்கோசம் வந்து அனுபவிக்கணும் இல்லையா? அப்புறம் நம்ம என்ன மாதிரி செயல்களை செய்கிறோன்றது நமக்கு தெரியாது இல்லையா? அடுத்த பிறவி என்னவா இருக்குன்றது வந்து கேரண்டியும் இருக்காது இல்லையா? அதனால இப்போ வந்து நம்ம கிடைச்சிருக்க பிறவியை வந்து நம்ம கரெக்டா யூஸ் பண்ணிக்கணும். இங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிம்மாசனத்துல வந்து கிருஷ்ணர் உட்கார்ந்துட்டு இருக்காரு. அவருக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா நாரத முனி உட்கார்ந்துட்டு இருக்காரு. யுதிஷ்ட மகாராஜா அவர்கிட்ட வந்து அரசரா இருந்தா கூட எவ்வளவு அளவுக்கு பவ்யமா இருக்காரு பாருங்க இல்லையா? அவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சிறந்த அரசரா இருந்தா கூட அந்த அரசாங்கத்துக்கு மேல வந்து அவங்களுக்கு எந்த ஒரு பற்றுதலும் இல்லை. அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். எப்பவுமே தன்னுடைய பக்தர்களை வந்து பாத்தீங்கன்னா நல்ல உயர்ந்த ஸ்தானத்துல வச்சிருக்காங்க. அந்த பொருளாதார வசதி வந்து அவங்கள வந்து டிஸ்டர்ப் பண்ணாது, அந்த மைண்ட் செட்டப்ல தான் பக்தன் இருந்தான்னு அவனுக்கு எல்லாத்தையும் கொடுக்கிறவர் தான் கிருஷ்ணர். அதை புரிஞ்சுக்கணும். ஒருத்தனுக்கு வந்து சொத்து கொடுத்துட்டு அந்த சொத்தால அவன் சீர்கேடு அடைவான்னா அவனுக்கு வந்து கடவுள் கொடுக்க மாட்டார். ஓகேவா? இந்த யுதிஷ்டர் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அரசாங்கத்துக்கோசம் வாழல, கிருஷ்ண உணர்வோட பக்தர்களுக்கு, மனிதர்களுக்கு வந்து எப்படி வந்து கிருஷ்ண உணர்வை கொடுக்கணும், நான் கிருஷ்ணரை எப்படி திருப்திப்படுத்தணும், அதுதான் அவங்களோட நோக்கமா இருந்துச்சு. ஓகேங்களா? அந்த பாவனை இருந்ததுனால தான் கிருஷ்ணர் அவங்களோடயே இருந்தார். ஓகேவா? அப்புறம் நம்ம வாழும் வாழ்க்கை போல வந்து தாமரை இலை நீர் போல இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்றார். பற்றற்று வாழணும் இல்லையா? சோ அந்த பக்குவத்தை நம்ம எடுத்துட்டு வரணும். ஹரே கிருஷ்ணா. 13 ஸ்லோகம் படிங்க மாதாஜி. Second, okay. यज्ञशिष्टाशिनः सन्तो मुच्यन्ते सर्वकिल्बिषः पुञ्जते ते त्वकं पापाः पश्यन्त्यात्मकारणात् हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. வேற ஒருத்தங்க படிங்க. விஜய் விஜய் மாதாஜி, நீங்க படிக்கிறீங்களா? இந்த ஹரே, சரி யாராவது படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா படிங்க. யாகத்தில் அர்ப்பணிக்கப்பட்ட உணவை உண்பதால் பகவானின் பக்தர்கள் எல்லா விதமான பாவங்களில் இருந்தும் விடுபடுகிறார்கள். தங்களது சுய புலனின்பத்திற்காக உணவு தயாரிப்பவர்கள் பாவத்தை உண்கிறார்கள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க இம்பார்ட்டன்ட் வார்த்தை என்ன, கடவுளுக்கு வசம் நம்ம பக்தி செஞ்சுட்டு அவருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட உணவை பிரசாதமா எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்து இந்த சாப்பாடை வந்து நம்ம கடவுளுக்கு வந்து படைக்கிறோம், அவர் ஃபுல்லா காலி பண்றாரா பிளேட்டை? ஹரே கிருஷ்ணா. நம்ம படையல் போடுறோம், என்னைக்காவது உங்க வீட்டு படையல் வாழை இலை காலியா இருக்குதா? இல்ல மாதாஜி. இல்லையா? நம்ம காலியானா நம்ம வைக்க மாட்டோம், நம்ம அப்படியேப்பட்ட ஆளுங்க இல்லையா? ஆனா அவர் வந்து பாத்தீங்கன்னா கண்டறிதல், அவருடைய கண்கள் கூட பாத்தீங்கன்னா அதை வந்து ஆசீர்வாதம் பார்க்கறதுனால வந்து அது வந்து சாதாரணமா இப்போ சாப்பாடா இருந்தது போகவா இருந்தது வந்து பிரசாதமா ஆக்கி கொடுக்குறாரு. அதுவும் கடவுளுடைய கருணை தான் பிரசாதம். ஓகேங்களா? ஸோ அதை சாப்பிட்றதுனால அவன் என்ன ஆகுறான், எல்லா பாவத்திலிருந்து விடுபடுகிறான். ஓகேவா? ஸோ தன்னுடைய புலனின்பத்துக்கோசம் நான் அது சாப்பிட்டேன் எனக்கு வந்து நாக்குக்கு ருசியா இருக்குன்னு சமைக்கிற வந்து அவன் பாவத்தை தான் சாப்பிட்றான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? இங்க கடவுள் வந்து பாத்தீங்கன்னா இந்த பர்பட்ல பிரபுபாத வந்து முகுந்தான்ற ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணிருக்காங்க. முகுந்தான்னு முக்தியை அளிப்பவர் தான் வந்து முகுந்தா. ஓகேங்களா? சோ அப்படியேப்பட்ட பகவானை நம்ம வந்து வணங்கணும். எப்படி வணங்கணும்? ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாத சேவனம். இன்னும் இந்த நவநீத பக்தியில ஏதாவது ஒரு ப்ராசஸை வச்சு நம்ம பக்தி பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பாவத்துல இருந்து விடுபடலாம். இந்த கலியுகத்துல வந்து தர்மம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஸ்ரவணம், அதாவது நாம ஜபம் பண்ணணும். சங்கீர்த்தன யக்ஞம் தான் வந்து கலியுகத்துக்கு வந்து விதிக்கப்பட்ட இது. ஓகேவா? அப்படி பண்ணலன்னு வச்சுக்கோங்க, இந்த உலகத்துல வந்து அமைதியும் சந்தோஷமும் இருக்காது. ஓகேவா? கடவுளை சும்மாவே வந்து ஏதோ ஒரு ஆர்டர் சப்ளையரா நினைச்சிட்டு எனக்கு அதை கொடுங்க இதை கொடுங்கன்னு சொல்லிட்டு நம்ம போயிட்டு ஆர்டர் பண்ணக்கூடாது. ஓகே மாதாஜி. अन्नात् भवन्ति भूतानि पर्जन्यात् अन्नसम्भवः यज्ञात् भवति पर्जन्यो यज्ञकर्म समुद्भवः हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அனைத்து உயிரினங்களின் உடல்களும் மழையால் விளையும் உணவு தானியங்களால் உயிர் வாழ்கின்றன. யாகங்களை செய்வதால் மழை பொழிகிறது. விதிக்கப்பட்ட கடமைகளில் இருந்து யாகம் பிறக்கிறது. ஹரே கிருஷ்ண.
ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க என்ன சொல்றாரு, யாகத்தினால வந்து மழை வந்து பொழியுதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதை வந்து நம்ம இந்த சக்கரத்துல பார்க்கலாம். ஸோ தனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளிலிருந்து என்ன பண்ற, யாகம் பிறக்கிறதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ கடவுளை வந்து இங்க யக்ன புருஷான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையால அட்ரஸ் பண்றாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கடவுள் வந்து ஃபர்ஸ்ட் வேத ஞானங்களை வந்து பிரம்மாவுக்கு கொடுத்தார். பிரம்மா வந்து பாத்தீங்கன்னா அந்த வேதங்களை வந்து நாரதர், வியாசர் அப்படி வந்து வேதங்கள் வந்து எழுதப்பட்டது இல்லையா. அந்த வேதங்களை படிச்சுட்டு தனக்கு விதிக்கப்பட்ட வேலைகளை, அதாவது அந்த வைஷ்யன் என்ன பண்றான், வணிகமும் பண்ணுவான், விவசாயம் பண்ணுவான் இல்லையா. ஸோ தன்னுடைய நிலத்தை வந்து பண்படுத்துறான். பண்படுத்தும் போது யாகம் பண்றதுனால மழைகள் வந்து நிறைய வருது. ஸோ நல்ல விளைச்சல் வருது. ஓகேவா. ஸோ மழை வந்ததுனால அறுவடை வந்து ரொம்ப எக்ஸலண்டா வருது. அந்த தானியங்களை என்ன பண்றாங்க, சேகரிக்கிறாங்க. சேகரிச்சுட்டு அதனால வந்தக்கூடிய விஷயத்தை ஒன்று வந்து சமைச்சிட்டு கடவுளுக்கு வந்து அர்ப்பணிக்கிறாங்க. ஸோ இந்த பிக்சர்ல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட உணவை வந்து அஹ், அவர் பார்வை, நம்ம வாய் வந்து சாப்பிடும், பட் அவர் கண்ணு கூட பார்த்தீங்கன்னா அந்த செயல்களை செய்யும். நம்ம கண்ணு வெறும் பார்க்க தான் செய்யும், பட் அவருடைய கண்கள் எல்லா புலன்கள் செய்யக்கூடிய செயல்களை செய்யும். அதுதான் மனிதனுக்கும் கடவுளுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். ஸோ யாரால இதெல்லாம் வழங்கப்பட்டது, அவருக்கு வந்து எல்லாத்தையும் சமர்ப்பிச்சுட்டு நம்ம சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு என்ன ஆகுது, பாவங்கள் போகுது. எப்படி இதை வந்து எப்படி புரிஞ்சுக்கணும்னு, ஆஹ் அதாவது ஒரு சமயத்துல நமக்கெல்லாம் வந்து நம்ம ஊர்ல வந்து கரோனா வந்துச்சு. அப்ப என்ன பண்ணோம், வியாதி இருக்கோ இல்லையோ தடுப்பூசி போட்டுக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க இல்லையா. தடுப்பூசி போட்டுக்கிட்டே என்ன ஆகும், மறுபடியும் அந்த நோய் வராம இருக்கும். இன்கேஸ் நோய் வந்தாலும் எதிர்ப்பு சக்தி வந்து நல்லா இருக்கும்னு சொன்னாங்க இல்லையா. அது மாதிரிதான் இந்த பிரசாதத்தை சாப்பிட்றதுனால நமக்கு என்ன ஆகுது, நமக்குள்ள இருக்கக்கூடிய பாவங்கள் போதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க இல்லையா. ஏன்னா கடவுள் தான் எல்லாத்தையும் கொடுத்தது. ஓகே. ஸோ நம்ம போன ஜென்மத்தில் பண்ண பாவங்கள்லாம் படிப்படியாக குறையும் அப்படின்றார். ஓகே. ஸோ இது வந்து நம்ம பௌதீக கலங்கங்கத்திலிருந்து நம்மளை காப்பாற்றும். அதனால இதை நம்ம பிரசாதத்தை தான் சாப்பிடணும், அதை விட்டு வேற எதையும் சாப்பிடக்கூடாது. ஓகேவா. ஸோ இந்த பிக்சரில் வந்து நம்ம நான்கு நான்கு விஷயங்கள் பார்க்குறோம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து தவம் பண்ணி உட்காந்துட்டு இருக்கார். அவர் யாரு, எந்த யுகத்தில் சேர்ந்தவர்னா சத்தியுகத்தில் சேர்ந்தவர். அந்த சத்தியுகத்தில் இருக்கவங்களுக்கெல்லாம் வந்து நீண்ட ஆயுட்காலம் இருக்கும். ஓகேங்களா. நீண்ட ஆயுட்காலம் இருக்கிறதுனால அவங்க என்ன பண்ணுவாங்க, தனக்கு ஏதாவது தேவைன்னா கடவுள்கிட்ட போயிட்டு தியானம் பண்ணுவாங்க. லட்சக்கணக்கான வருஷங்கள் இருக்கும் அவங்களுக்கு ஆயுட்காலம். ஓகேவா. அதனால தியானம் பண்ணுவாங்க, என்ன வேணுமோ அதை வாங்கிட்டு வந்து தன்னுடைய வாழ்க்கையை வாழ்வாங்க. ஓகேவா. அவங்க வந்து ரொம்ப ஹைட்டாகவும் இருப்பாங்க. அதுக்கு அடுத்து திரேதா யுகத்துல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்க என்ன, அந்த யுகத்துக்கு என்ன விதிக்கப்பட்ட விதின்னா யாக யக்னங்கள் வந்து செய்வாங்க. ஓகேவா. அதாவது அங்க வந்து கற்றறிந்த பிராமணர்கள்லாம் இருந்தாங்க. அதனால யாக யக்னங்கள் செஞ்சாங்க. நமக்கு தெரிஞ்ச விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, தசரத மகாராஜா கூட யாக யக்னத்தை பண்ணி தான் அந்த பாயாசம் வந்து ராமர் பிறந்தாருன்றதை நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கோம் இல்லையா. அங்க வந்து பாத்தீங்கன்னா விதிக்கப்பட்ட கடமை, திரேதா யுகத்துல யக்னங்கள் பண்ணணும். அதே வந்து துவாபர யுகத்துல வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா பிரம்மாண்டமான பெரிய பெரிய கோயில்களை வந்து கட்டினாங்க. ஓகேவா. நம்ம காஞ்சிபுரத்துல எல்லாம் பார்க்குறோம் பெரிய பெரிய கோயில், தஞ்சாவூர்ல எல்லாம் பெரிய கோயில் இருக்கு. ஸோ அப்போ வந்து என்ன வந்து விதிக்கப்பட்ட கடமைன்னு பார்த்தீங்கன்னா கோயில் வழிபாடு, விக்கிரக வழிபாடு. கோயில் கட்டினாங்க, அவங்கள வந்து தெய்வங்களை வந்து வழிபட்டாங்கன்றதை பார்க்குறோம். ஆனால் இந்த கலியுகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயுட்காலம் வந்து குறைவு. ஸோ லட்சக்கணக்கான இருந்த ஆயுட்காலம் வந்து படிப்படியாக குறைஞ்சி துவாபரகத்தில் 1000 மாறிச்சு. இப்போ கலியுகத்தில் வந்து 100 போச்சு இல்லையா. ஸோ இந்த கலியுகத்தில் வந்து மனுஷனுடைய அல்ப ஆயுசு, மந்த சுமந்த மதையோ, அவனுக்கு வந்து மந்த புத்தி இருக்கும், குறைந்த ஆயுட்காலம் இருக்கும். அப்புறம் வந்து எல்லாமே புரிஞ்சக்கூடிய சக்தி அவனுக்கு இல்ல. அதனால கடவுள் என்ன பண்ணாரு, டே நீ வேதம் படிக்காத, வேதம் படிச்சாலும் உனக்கு புரியாது. அப்புறம் வந்து ஆஹ் அதனால நீ என்ன பண்ண, சிம்பிளா உனக்கு என்ன சொல்றேன்னா ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை சொல்லு, இந்த சங்கீர்த்தன யக்னத்தை வந்து நீ பண்ணுன்னு அப்படின்னு சொல்ற. ஓகேவா. அதுதான் வந்து ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ஹரே ராம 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 ஹரே ஹரே. இந்த 16 வார்த்தைகள் கொண்ட சோடச மந்திரத்தை வந்து இந்த யுகத்துல கொடுத்துருக்காரு. ஓகேங்களா. ஸோ அதுதான் நம்ம சொல்லணும். நம்ம போயிட்டு பெரியசா யக்னம் யாகம் தவம் ஏதா பண்ண
பண்ணணும்னு அவசியமே இல்லை. வீட்டில் இருந்துட்டே நம்ம வந்து ஜெபமாலை எல்லார் கையிலயும் இருக்குங்களா? ஹரே கிருஷ்ணா. எஸ் நோன் சாட்ல போடுங்க. இல்லையானா நம்ம ஆன்லைன்ல வாங்கிடுங்க. நியர்பை இஸ்கான் இருந்தாலும் வாங்கிடுங்க. ஓகேவா? ஸோ இருக்கு மாதாஜி, இருக்கு மாதாஜி. சரி போல் இல்லாதவங்க தயவு செய்து வாங்கிடுங்க. ஓகே. ஸோ இதுதான் வந்து இந்த யுகத்தோட தர்மம். ஒவ்வொரு யுகத்துக்கு சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி கடவுள் வந்து பண்ணியிருக்காரு. ஸோ நம்ம ஸ்ரத்தையா இதை வந்து ஃபாலோ பண்ணணும். ஓகேவா? நம்பிக்கையோட ஃபாலோ பண்ணணும். ஓகே. ஸோ இதுதான் வந்து ஆ ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தை சொல்றதுக்கு முன்னாடி ஒரு மந்திரம் இருக்கு. பஞ்ச தத்துவ மந்திரம். பஞ்சன்னா என்ன? அஞ்சு இல்லையா? இந்த பிக்சர்ல பாருங்க. அதை நான் ஃபர்ஸ்ட் எக்ஸ்பிளைன் பண்றேன். நடுவுல வந்து ஒரு எல்லோ கலர் Dress போட்டுட்டு இருக்காரு, தெரியுதுங்களா? தெரியுது மாதாஜி. ஸோ அவர் யாருன்னு தெரியுது. பார்த்தீங்கன்னா சைத்தன்ய மகாபிரபு. சைத்தன்ய மகாபிரபு யாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கலியுக ஆரம்பத்தில் வந்து கிருஷ்ணர் தான் சைத்தன்யரா வந்தார். ஓகேவா? சைத்தன்ய மகாபிரபு. அவர் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அவருக்கு ரைட் சைடு, அவரோட நமக்கு வந்து இடது பக்கம், அவருக்கு பக்கத்தில் ஒரு ப்ளூ கலரில் ஒரு Dress போட்டுட்டு இருக்கார். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நித்யானந்தா. நித்யானந்தா யாருன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ண லீலையில வந்து பலராமரா வந்தார். ஓகே. அதுக்கு அடுத்தது அவருக்கு பக்கத்துல ஒயிட் கலர் Dress, தாடி வச்சுட்டு இருக்கார். அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா அத்வைத ஆச்சாரியார். ஓகேவா? அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா மகாவிஷ்ணு சதாசிவனுடைய கலவை தான். சிவனும் விஷ்ணுவும் சேர்ந்த கலவை தான் அத்வைத ஆச்சாரியாரா வந்தார். ஓகேவா? அப்புறம் வந்து அந்த எல்லோ கலர் Dress போட்டிருக்கிற யாரு? ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு. ஆ அவருக்கு இடது பக்கத்துல வந்து ஒரு பிங்க் கலர் Dress போட்டுட்டு இருக்காரு. அவரு யாருன்னு பாத்தீங்கன்னா கதாதர் பண்டித். அவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா சாட்சாத் ராதாராணி தான் வந்து இந்த கலியுக ஆரம்பத்துல கதாதர் பண்டித்தா வந்தாங்க. கதாதர் பண்டித் பக்கத்துல ஒருத்தர் வந்து மொட்டை அடிச்சிட்டு ஒயிட் அண்ட் ஒயிட்ல மாலை போட்டுட்டு இருக்காரு இல்லையா? அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஸ்- ஸ்ரீவாஸ். ஸ்ரீவாஸ் வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா நாரத முனி தான் இந்த அவ்வளவுதான். லீலையில வந்து ஸ்ரீவாசா வரார். ஓகேவா? ஸோ இந்த அஞ்சு பேரு கொண்டது தான் வந்து பஞ்ச தத்துவா. பஞ்சான்னா ஃபைவ் இல்லையா? இந்த பஞ்ச தத்துவத்தை வந்து நம்ம தலைபீட்ல வந்து சொல்லணும். ஓகேவா? ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதாரா ஸ்ரீவாஸ் ஆதி கௌர ஸ்ரீவாசாதி பக்த கௌர பக்த விருந்தா. விருந்தா. ஓகேவா? இதை தான் சொல்லணும் நம்ம. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ இன்னொரு முறை சொல்லட்டுங்களா? ஆஹ் பிரபுஸ் மாதாஜி. ஜெய் முத்துமணி ஸ்ரீ பிரபு கிருஷ்ண இருங்க. சைத்தன்ய. முத்துமணி பிரபு, விஜி மாதாஜி. சொல்லுங்க சாமி. ஆ ஆ நம்பர் யாரோ போட்டிருக்கீங்க, உங்க பேரு போடுறீங்களா பிரபு? ஹரே கிருஷ்ணா. 35606ன்னு இருக்கு. பிரபுஜி மாதாஜி, நான் சொல்றேன், நீங்க ஒரு ஒரு லைனா திருப்பி சொல்லலாம் நம்ம. ஓகேங்களா? எல்லாரும் அன்மியூட் பண்ணிக்கோங்க. விஜி மாதாஜி நம்பர் இருக்குங்க. முத்துமணி பிரபு அன்மியூட் பண்ணிக்கோங்க. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா ஜெய ஸ்ரீ ஜெய் கிருஷ்ண கிருஷ்ண சைத்தன்யா பிரபு சைத்தன்ய நித்யானந்தா பிரபு நித்யானந்தா பிரபு ஸ்ரீ நித்யானந்தா அத்வைத ஸ்ரீ அத்வைத ஸ்ரீ அத்வைத கதாதார கதாதார கதாதர ஸ்ரீவாசாதி श्रीवास ஸ்ரீவாசாதி கௌர ஸ்ரீவாசாதி பக்த விருந்தா. கௌர பிரக்த விருந்தா. கௌரவக்க விருந்தா. ஓகேங்களா? ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா இவருடைய சிறப்பு அம்சம் அத்வைத ஆச்சாரியா வந்து என்ன பண்ணாருன்னு, இந்த கலியுகம் வந்து ரொம்ப கொடுமையா இருக்குது, மனிதர்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட போறாங்கன்னு சொல்லிட்டு அவருக்கு தெரிஞ்சிச்சு. அதனால அவர் என்ன பண்ணாருன்னா ஷாலி கிராமத்தை எடுத்துட்டு கங்கை கரையில உட்காந்துட்டு கங்கை நீரை வந்து சமர்ப்பிச்சுட்டு அதுல ஒரு துளசி இலைய வச்சுட்டு பிரார்த்தனை பண்ண ஆரம்பிச்சார். இவர் இந்த பிரார்த்தனை பண்ண ஆரம்பிச்சது மேல இருக்க லோகத்துல போயிட்டு கிருஷ்ணரை கேட்டு, கிருஷ்ணர் வந்து அப்ப சொல்றார், கவலைப்படாதீங்க, நான் கலியுகத்துல வந்து ஒரு தங்க நிறத்தோட ஒரு சன்னியாசி வடிவத்துல நான் வரேன் அப்படின்னு சொன்னார். இப்போ ஒவ்வொரு யுகத்துல பாத்தீங்கன்னா கடவுள் வந்து ஒவ்வொரு அவதாரம் வரும்போது ஒவ்வொரு ஆயுதங்களை எடுத்துட்டு வந்தார். ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு ஆயுதமும் இல்லாம ஒரே ஒரு கிருஷ்ண பிரேமைய வந்து எல்லாருக்கும் இலவசமா கொடுத்துட்டு போனாரு சைத்தன்ய மகாபிரபு.
கருணையின் அம்சமா வந்திருக்கிறதா வந்து சைத்தன்ய மகாபிரபு. அவருடைய கருணைக்கு வேண்டி நம்ம பிரார்த்தனை பண்ணி நம்ம பக்தியை பண்ணணும். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. प्रकृते क्रियमाणानि गुणे कर्माणि सर्वतः अहङ्कार विमूढात्मा कर्ताहम् इति मन्यते. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. So, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பொய்யான அகங்காரத்தின் செல்வாக்கினால் குழப்பமடைந்த ஆத்மா ஜட இயற்கையின் முக்குணங்களால் உண்மையில் செய்யப்படும் செயல்களை தானே செய்வனாக எண்ணுகிறான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ நம்ம எல்லாருக்கும் என்ன இருக்குது? அகங்காரம் இருக்கு. நான் தான் பண்றேன், நான் இல்லைன்னு வச்சுக்கோங்க, என் வீட்டில் எதையுமே நடக்காதுன்னு அப்படின்னு நினச்சிக்கிறோம் இல்லையா? ஸோ அது வந்து தவறான அகங்காரம். இதை நம்ம புரிஞ்சுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். நமக்கு வந்து நம்ம உடம்பை வந்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்க வீடியோ ஆன் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க வந்து என்னை பார்க்கலாம், நான் வந்து உங்களை பார்க்க முடியும் இல்லையா? ஸோ இப்போ பார்க்குறோம் இல்லையா? அது வந்து ஸ்தூல உடம்பு. ஓகே, ஸ்தூல உடம்பு. இந்த ஸ்தூல உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சபூதங்களால் ஆனது. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். ஓகேவா? இந்த ஸ்தூல உடம்பு. ஸோ இங்கே இருக்கக்கூடிய பொருட்களா, இந்த பௌதீக உலகத்தில் இருக்கக்கூடிய பொருட்களான ஆன உடம்பு தான் இந்த ஸ்தூல உடம்பு. இந்த ஸ்தூல உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா அழியக்கூடியது. ஓகேவா? அதுக்கு அடுத்தது உள்ள போனோம்னு வச்சுக்கோங்க, சூக்ஷ்ம உடம்புன்னு இருக்கு. இந்த சூக்ஷ்ம உடம்பை வந்து பார்க்க முடியாது, பட் ஆனால் உணர முடியும். ஓகேவா? அது என்னன்னு பார்த்தீங்கன்னா மனம், புத்தி, அகங்காரம், பொய்யான அகங்காரம். ஓகேவா? மனசு, புத்தி, பொய்யான அகங்காரம். ஸோ நம்ம நினைச்சிட்டு நான் தான் காரண கருத்தா எல்லாத்துக்கும். ஆனால் உண்மையான, நேற்று நம்ம பிரம்ம சமயத்தில் பார்த்தோம் இல்லையா, சர்வ காரண காரணக, எல்லாத்துக்கும் மூல காரணம் யாரு? ஆதி புருஷர் யாரு? பகவான் கிருஷ்ணர். அவர் தான் வந்து சுப்ரீம் இல்லையா? அதை நம்ம புரிஞ்சுக்காம நான் தான் செஞ்சேன்னு சொல்லிட்டு நம்ம வந்து அலட்டிக்கிறோம் இல்லையா? அது வந்து பொய்யான அகங்காரம். அந்த பொய்யான அகங்காரம் இருக்கிறதுனால நமக்கு என்ன ஆகுது? குழப்பங்கள் வருது. நான் தான் செய்யறேன். ஸோ இது எங்க இருந்து வருது? இந்த பிக்சரை பாருங்க. இது வந்து மேல வந்து 3 பெண்கள் இருக்காங்க இல்லையா? அவங்க என்ன, இந்த இயற்கையில வந்து பாத்தீங்கன்னா ஜட இயற்கையில வந்து முக்குணங்கள் இருக்கு. என்னென்னன்னு பாத்தீங்கன்னா ரஜோகுணம், தமோகுணம், சத்வகுணம். ஓகேவா? இந்த 3 குணங்கள் இருக்கு. இந்த நம்ம எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பொம்மலாட்டம் மாதிரி, இந்த பொம்மலாட்டம் ஷோவை நீங்க பார்த்துருக்கலாம். கயிறு எப்படி ஆட்டுறாங்களோ அது மாதிரி தான் அந்த பொம்மை வந்து ஆடும் இல்லையா? நமக்கு தெரியாது பின்னாடி பின்னாடி ஒருத்தவங்க வந்து கயிறை வச்சு ஆட்டிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம அந்த ஷோல போயிட்டு நிஜம்னு நினைப்போம். ஆனா உண்மையான வாழ்க்கையில நம்ம கூட எப்படி இருக்கோம்? இந்த 3 குணங்களால ஆட்பட்டு இருக்கிறோம். ஓகேவா? இது எப்படிப்பா நம்ம புரிஞ்சுக்கிறோன்னா, நம்ம எல்லாரும் காலையில எழுந்தோம், இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கோம்? பகவத்கீதை வந்து கேட்டுட்டு இருக்கோம். கடவுளுக்கு சம்பந்தப்பட்டமான விஷயத்துல கேட்டுட்டு இருக்கோம். இப்ப நம்ம எந்த குணத்துல இருக்கோம்? ரொம்ப அமைதியாவும், உலகத்துல நம்ம மாதிரி யாரும் நல்லவங்க இல்லாத மாதிரி நம்மளுடைய குணாதிசை இருக்கு. ஆமாவா இல்லையா? நம்ம வந்து சத்துவ குணத்துல இருக்கிறோம். இன்னும் கொஞ்ச நேரத்துல நம்ம ஆபீஸ் போகணும்னு வச்சுக்கோயேன், நமக்கு தேவையானதெல்லாம் ரெடி இல்லைன்னு வச்சுக்கோங்க, அப்ப என்ன பண்ணுவோம்? தாட் போட்டு நாடுவோம் இல்லையா? அப்ப நம்ம எந்த குணத்துக்கு போறோம்? ரஜோ குணத்துக்கு போறோம் ரஜோகுணம். இல்லையா? சூப்பர் பிரபு. அதே ஆபீஸ் எல்லாம் முடிச்சிட்டு நைட்டுக்கு வரும், ரொம்ப டயர்டா வரும். அப்ப எந்த புத்தியில இருக்கிறோம் நம்ம? தூங்கணும்ன்ற எண்ணம் தமோகுணத்தில். தமோ குணம். ஒரு நாளைக்கே வந்து நம்ம பாத்தீங்கன்னா இந்த 3 குணங்கள்ல வந்து நம்ம மாறிட்டு இருக்கிறோம். சோ நம்மளோட இயற்கை எதுன்னா, இந்த 3 குணத்துல எது நம்ம கிட்ட மேலோங்கி இருக்குதோ அந்த குணத்தை தான் நம்ம சேர்ந்தவங்க. ஓகேவா? சோ இந்த 3 குணங்களால வந்து நம்ம என்ன பண்ணிருக்கோம்? ஆட்பட்டு இருக்கிறோம். ஓகேவா? சோ இதுல வந்து நமக்கு பொய் அகங்காரம் வேற, நான் தான் எல்லாத்தையும் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா? அது தேவையில்லை. உண்மையான எல்லாத்தையும் செய்யறது யாருன்னு பாத்தீங்கன்னா கடவுள். ஓகேவா? அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ம். ஹரே கிருஷ்ண முத்துஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण. इन्द्रिय 32 42 42 माताजी. इन्द्रियाणि पराण्याहुः इन्द्रियेभ्यः परं मनः मनसस्तु परा बुद्धिः यो बुद्धे परतस्तु सः. हरे कृष्ण. வேற யாராவது படிக்கிறீங்களா டிரான்ஸ்லேஷன்? ஹரே கிருஷ்ணா. விஜய் மாதாஜி, முத்துமணி பிரபு. ஹரே செயலாற்று செயலாற்றக்கூடிய புலன்கள் ஜட
பொருளை விட உயர்ந்தவை. மனம் புலன்களை விட உயர்ந்தது. புத்தி மனம் தவிடவும் உயர்ந்தது. மேலும் அவனோ ஆத்மாவோ புத்தியை விடவும் உயர்ந்தவன். ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க வந்து என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னா, செயலாற்றக்கூடிய புலன்கள், நம்மளுடைய ஐம்புலன்கள் தான் சொல்றாங்க. அது வந்து புலன்கள் வந்து எதை விட உயர்ந்தது? இந்த ஜட பொருளை விட உயர்ந்தது. சரிப்பா, இந்த புலனை விட எது உயர்ந்தது? புத்தி. ஓகேவா? புத்தி வந்து எதை விட உயர்ந்தது? புத்தி மனதை விடவும் உயர்ந்தது. ஆனா ஆத்மாவோ இது எல்லாத்தை விட உயர்ந்ததுன்னு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதை வந்து ஸ்டெப் வைஸ் நம்ம தெரிஞ்சுக்கணும்னா, ஜடப்பொருள், புலன்கள், ஆஹ் மனசு, புத்தி, ஆத்மா, இதுதான் ஆர்டர் கீழ இருந்து மேல போகணும்னா. ஓகேவா? ஸோ அதை வந்து இந்த பிக்சர்ல காமிக்கிறாங்க. நமக்கு தெரியும், ஒரு ரதம்னா என்ன இருக்கும்? 5 குதிரைகள் இருக்கு. அந்த 5 குதிரைகள் வந்து பாத்தீங்கன்னா எதை வந்து குறிப்பிடுதுன்னா, நம்மளுடைய புலன்களை குறிப்பிடுது. என்னென்ன புலன்கள்? கண்ணு, மூக்கு, காது, கை, நாக்கு. இல்ல, இது ஒண்ணொண்ணு ஒரு ஒரு செயல்களை செய்யுது. கண்ணு என்ன பண்ணும்? பார்க்க செய்யும். மூக்கு நிகர செய்யும். காது கேட்கறது. கைகள் வந்து பாத்தீங்கன்னா வேலை செய்யுது. தொடு உணர்வு இருக்கு இல்லையா? இந்த தோலுக்கு வந்து தொடு உணர்வு இருக்கு இல்லையா? அதுதான் சொல்றாங்க. நாக்கு வந்து 2 விஷயத்த செய்யுது. பேசவும் செய்யுது, சாப்பிடவும் செய்யுது. ஸோ இந்த புலன்கள் வந்து செயல்களை செய்யுது இல்லையா? இந்த புலனை வந்து யாரு கண்ட்ரோல் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா மனசு. ஓகேவா? ஸோ மனசை யாரு கண்ட்ரோல் பண்றது? புத்தி. ஸோ புத்தியை வந்து யார் கண்ட்ரோல் பண்றது? ஆத்மா. ஓகேவா? ஆத்மா. ஓகே. ஸோ இந்த இடத்துல யார் சிறந்தவங்க, யார் உயர்ந்தவங்க? ஆத்மா. ஆத்மா. பட் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? நம்ம யோசிச்சு பாருங்களேன். நம்ம வாழ்க்கையில வந்து நான் இத்தனை மணிக்கு எழுந்துட்டேன், இந்த காஃபி, இந்த பிராண்ட் காஃபி தான் எனக்கு வேணும் இல்லையா? ஆ எனக்கு டிஃபன் வந்து இந்த பிரேக்ஃபாஸ்ட் வந்து இதுதான் வேணும் இல்லையா? அப்புறம் நான் யூஸ் பண்ற பேஸ்ட்ல இருந்து இந்த கம்பெனி தான் இருக்கணும். நம்ம யூஸ் பண்ற மஸ்கிட்டோ காயில்ல இருந்து எனக்கு இந்த கம்பெனி தான் பிடிக்கும்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? இந்த புலன் மேல பற்றுதல் வச்சுட்டு புலனுக்கு அடிமையா வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆமாவா இல்லையா? ஆமா இந்த டைம்க்கு நான் இந்த சீரியல் மாதாஜி. பார்க்கணும் இல்லையா? இந்த டைம்க்கு நான் தூங்கணும். நம்ம கம்ஃபர்ட் ஜோனை தான் நம்ம பார்க்குறோம். கரெக்டா? யோசிச்சு பாருங்க எல்லாரும். ஒரு நிமிஷம், நம்ம வாழ்க்கை இப்படிதானே வாழ்ந்துட்டு இருக்கோம். இல்லையா? நீங்க யாரும் அப்படி இல்லையா? அப்படின்னா நீங்க எல்லாரும் கிரேட் இல்லையா? சோ நம்ம வந்து என்ன பண்ணணும்? இனிமேல் ஆத்மா சொல்ற பேச்சு தான் நம்ம கேட்கணும் இல்லையா? ஆத்மா சொல்ற பேச்சு தான் நம்ம கேட்கணும். இந்த புலன்கள் வந்து பாத்தீங்கன்னா கடவுளுடைய சேவையில தான் நம்ம யூஸ் பண்றதுக்கு தெரிஞ்சிடணும். யூஸ் பண்றதுக்கு யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? அவருடைய சேவைக்கோசம் நம்மள வந்து பயன்படுத்திக்கணும் நம்மள. ஓகேவா? இந்த ஆத்மா வந்து கடவுளுடைய சேவையில ஈடுபட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்கா இந்த புலன்கள் இருக்கு இல்லையா, அதுவும் என்ன பண்ணும்? கடவுளுடைய சேவையில ஈடுபடுத்தும். ஓகே. ஸோ புத்தி உள்ளவங்க என்ன பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடவுள்கிட்ட வந்து ஃபுல்லா சரணாகதி அடைவாங்க. நம்ம பார்த்தோம், அம்பரிஷ் மகாராஜா சிறந்த அரசரா இருந்தாலும் அவர் என்ன பண்ணாரு? தன் புலன்களால எல்லா சேவையும் கடவுளுக்கோசம் பண்ணார். கடவுள் என்ன பண்ணார் அவருக்கு? தன்னுடைய சுதர்சன சக்கரத்தையே அவருடைய ராஜ்யத்துக்கு மேல வச்சுட்டார். என்ன அது? அவர் அப்பாவி குழந்தை, அதை வந்து யாரு என்ன பண்ணாலும் தன்னை பாதுகாக்காதுக்கு தெரிஞ்சுக்காதுன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணாரு? சுதர்சன சக்கரத்தை ஒண்ணு அவருக்கு கொடுத்துட்டாரு. அவரு வந்து பாதுகாக்கிறார் இல்லையா? துர்வாச முனி பெரிய முனியா இருந்தாலும் சாபம் கொடுத்தாரு. அந்த சாபத்தால ஒண்ணுமே ஆகல அவருக்கு இல்லையா? சோ அதனால நம்ம என்ன பண்ணணும்? இந்த ஆத்மாவை வந்து கடவுளுடைய சேவையில ஈடுபடுத்துறதுக்கு யூஸ் பண்ணிக்கணும். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. படிப்படியா பண்ணலாம். ஓகேவா? சோ நம்ம எல்லாம் இன்னும் எந்த லெவல்ல இருக்கோம்னு பாத்தீங்கன்னா, உடல் தளத்துல இருக்கிறோம். அதாவது எனக்கு இது பிடிக்கும், எனக்கு இந்த இல்லாமலாம் இருக்க முடியாதுன்னு சில பொருட்கள் மேல வந்து நம்ம அடிமையா வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லையா? அது வந்து சில பேர் தேவையில்லாத அந்த ஆம், மது,
புகை, அந்த போதைப் பொருட்களுக்கு வந்து அடிமையா வாழ்றாங்க. அவங்க இன்னும் எந்த அளவுக்கு எந்த தளத்துல இருக்காங்கன்னா உடல் தளத்துல இருக்காங்க. இன்னும் சில பேர் வந்து பாத்தீங்கன்னா எமோஷனல் டிஸ்டர்பன்ஸ், எனக்கு இது பிடிக்கும், எனக்கு இப்படி இருந்தா வந்து சந்தோஷம் இருக்கும்னு நினைக்கிறாங்க பாருங்க, அவங்க சிற்றின்ப நிலையில இருக்காங்க. இன்னும் சில பேர் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு புக்கு படிச்சா பிடிக்கும், பாடல்கள் பாடினா எனக்கு இதமா இருக்கும், மனசுக்குரிய இசைகளை வந்து கேட்கணும்னு நினைக்கிறாங்க. அவங்க இன்னும் எந்த நிலையில இருக்காங்க? மனநிலையில இருக்காங்க. அப்புறம் இன்னும் கொஞ்சம் பேர் வந்து பாத்தீங்கன்னா அறிவு ஜீவி. ஓகேவா? நிறைய பேர் நிறைய படிச்சுட்டு நான் வந்து பெரிய பெரிய விஷயங்களை சாதனை பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. அறிவு ஜீவி நிலையில இருக்காங்க. ஓகே. சோ எப்பொழுதும் சந்தோஷமா இருக்கிறது யாரு? பக்தர்கள். அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீக நிலையில இருக்கிறாங்க. சோ நம்ம வந்து எந்த நிலையா இருந்தாலும், உடல் தளமோ, பொருள் தளமோ, மனத்தளமோ, அறிவு தளமோ, எதுவா இருந்தாலும் நம்ம எங்க மேல போனோம் சொல்லுங்க? எந்த நிலைக்கு போகணும் நம்ம? ஆன்மீக நிலைக்கு போகணும் மாதாஜி. ஆன்மீக நிலைக்கு போறதுக்கு நம்ம பண்ணணும். அதுக்கு போகணும்னா நம்ம என்ன பண்ணணும்? பக்தி பண்ணணும், இல்லையா? ஹரே கிருஷ்ணா. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா முன்மாதிரியா இருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. यत् यत् आचरति श्रेष्ठ तत् एवेतरो जनः स यत् प्रमाणं कुरुते लोकस्तत् अनुवर्तते. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. சோ இந்த பொருள் படிக்கிறீங்களா? பெரிய மனிதன் எத்தகைய செயல்களை செய்கின்றானோ அதையே பொதுமக்களும் பின்பற்றுகின்றனர். தன் செயல்களால் எந்த தரத்தை அவன் அமைத்து காட்டுகிறானோ அதையே உலகம் முழுவதும் பின்பற்றுகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இந்த பிக்சர்ல நம்ம என்ன பார்க்கிறோம்? ஒரு பெரிய வாத்து போயிட்டு இருக்குது, அத பின்னாடி நிறைய குட்டி வாத்து போகுது, இல்லையா? அதுதான் இந்த ஸ்லோகத்துடைய அர்த்தம். பெரிய மனிதன் வந்து என்னென்ன செயல்களை செய்யறானோ அதை வந்து யார் பின்பற்றாங்க? பொதுமக்கள் பின்பற்றாங்க. அரசன் எவ்வழியோ மக்கள் அவ்வழி, இல்லையா? அதனாலதான் நம்ம வந்து தலைவர்களை வந்து தேர்ந்தெடுக்கும் போது ரொம்ப கேர்ஃபுல்லா தேர்ந்தெடுக்கணும், இல்லையா? ஏதோ நம்ம வந்து ஏனோ தானோ ஒரு அரசனை வந்து நம்ம தேர்ந்தெடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், அப்ப என்ன ஆகும்? அந்த நாடு மக்களும் வந்து சீர்கெடுவாங்க, மக்கள் அவதிப்படுவாங்க, இல்லையா? சோ அதனால நம்ம பக்தியில இருக்கக்கூடிய அரசர்களை வந்து தேர்ந்தெடுக்கணும். அவங்கதான் வந்து பாத்தீங்கன்னா நன்மை தீமை எதுன்னு தெரிஞ்சுட்டு அரசாள்வாங்க. ஓகேவா? சோ இதுக்கு உதாரணம் வந்து பாத்தீங்கன்னா ஜனக மகாராஜா. ஜனக மகாராஜா பெயர்லயே பாத்தீங்கன்னா மகாராஜான்னு இருக்கு. ஓகேவா? அப்படியேப்பட்டவர் வந்து சில அரசரா இருந்தாரு, சிறந்த பக்தரா இருந்தார். ஓகேவா? அவருடைய கருணை உள்ள வந்து பாத்தீங்கன்னா அவர் சிறந்ததா இருந்ததாலதான் கடவுளே வந்து மகனா வந்து பிறந்தார், ராமா, இல்லையா? ராமா பரதர் எல்லாம் வந்து பிறந்தாங்க, இல்லையா? சோ அவர் வந்து கருணை உள்ள எப்படி பாத்தீங்கன்னா ஒரு முறை அவர் மேல் லோகத்துக்கு போறாங்க. அப்போ வந்து அவருக்கு வந்து அபய குரல் கேக்குது. ஓகேவா? அது எங்க இருந்து வருதுப்பான்னு அப்ப பக்கத்துல இருக்கவங்க கிட்ட வந்து விசாரிக்கிறாங்க. அப்ப அவங்க சொல்றாங்க இது நரகத்துல இருந்து வருதுன்னு அப்படின்னு சொல்றாங்க. அச்சச்சோ! அங்க நரகத்துல மனிதர்கள் கஷ்டப்படுறாங்களா, என்ன கூட்டிட்டு போங்கன்னு அப்படின்றார். அப்படின்னு சொல்றார். யோசிச்சு பாருங்க, நம்மளா இருந்தா என்ன பண்ணுவோம்? அச்சச்சோ சேஃபா நான் பத்திரமா போகணும்னு அப்படின்னு நினைப்போம். அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மகாத்மான்றதுனால, ஒரு சிறந்த பக்தன்றதுனால, மகாஜனங்கள்ல ஒருத்தர் வந்து ஜனக மகாராஜா, இல்ல? அங்க போறாரு. அவர் போறதுனால, ஒரு தூய பக்தர் போறதுனால அங்க இருக்கக்கூடிய பாவிகளுக்கு வந்து நன்மை அடையுது. ஓகேவா? சோ அது மாதிரி வாழ்ந்தவர்கள் அரசர்கள். சரி, நம்ம வாழ்க்கையில இப்ப வந்து அரசர்கள் இல்ல, இப்ப நம்மளுடைய வாழ்க்கையில யார் முன்மாதிரி? ஒரு குழந்தை எடுத்துட்டா அவங்களுடைய தாய் தந்தையர்கள் ஒரு முன்மாதிரியா இருப்பாங்க. ஸ்கூலுக்கு போனா அங்க இருக்கக்கூடிய டீச்சரு, அந்த ஸ்கூல்ல இருக்கக்கூடிய தலைமை ஆசிரியர், அவங்க எல்லாம் வந்து முன்மாதிரியா இருப்பாங்க, இல்லையா? சோ நம்ம வந்து பாத்தீங்கன்னா நிறைய பசங்க சொல்லுவாங்க நான் அப்துல் கலாம் மாதிரி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. சோ பெரும் தலைவர்கள் வந்து பாத்தீங்கன்னா முன்மாதிரியா இருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஆஹ்
சில வேத முறைகளை பின்பற்றி ஒழுக்கத்தோட வாழ்ந்துட்டு வராங்க. அவங்க தான் வந்து இந்த சமுதாயத்துக்கு முன்மாதிரியா இருக்க முடியும். அதே ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பீடி சிகரெட் புடிச்சிட்டு இருக்கார் ஒரு தலைவர். அவர் வந்து தன்னுடைய சிஷ்யர்கிட்ட சொல்றாங்க, நீங்க பீடி சிகரெட் பிடிக்க கூடாதுன்னு. அப்ப அந்த பசங்க அவங்க சிஷ்யர்களை என்ன பண்ணுவாங்க? அதெல்லாம் நீங்க சொல்றதெல்லாம் நாங்க செய்ய மாட்டோம், நீங்க என்ன பண்றீங்களோ நாங்க அதை தான் நாங்க பண்ணுவோம்னு சொல்லுவாங்க. ஆமாவா? எஸ் மாதாஜி. இல்லையா? இப்போ ஒருத்தர் வந்து நீ பீடி பிடிக்காத சிகரெட் பிடிக்காதன்னு ஒருத்தர் சொன்னாருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் செய்யறாருன்னு அவங்களும் செய்வாங்க. அவர் நிறுத்திட்டாரு, அவர் செய்யாம இருந்தாதான் வந்து அவங்களும் செய்யாம இருப்பாங்க. நம்ம சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணா இருந்தா நம்ம வந்து ஒரு சிறந்த உதாரணம் இல்லைன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஸோ ஓகே. ஸோ அந்த ஜனகர் வந்து பாத்தீங்கன்னா, ஜனகருக்கு வந்து மருமகனா ராமர் வந்தார் இல்லையா? அவரெல்லாம் வந்து தன்னை உணர்ந்த உயர்ந்த ஆத்மாக்கள். ஓகேவா? சோ அவங்க கிட்ட வந்து அவங்க எப்படி வாழ்ந்தாங்கன்றத பார்த்துட்டு அவங்களுடைய பாத சுவற்றை நம்ம ஃபாலோ பண்ணணும். ஓகே. நம்ம குரு பரம்பரையில் இருக்கக்கூடிய ஆச்சாரியர்களுடைய பாத சுவடை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். இங்க வந்து அர்ஜுனன் வந்து பாத்தீங்கன்னா தான் வேலையை செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காரு. ஏன்னா இங்க இடத்துல வந்து சண்டை இருக்கு இல்லையா? இந்த வயலன்ஸ் வந்து இந்த தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறார் இல்ல. அவர் எல்லாம் பேசுறது என்ன, எப்படியாவது இந்த சண்டையை வந்து நிறுத்திடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இந்த சண்டையின் நோக்கம் என்ன? எப்படி இந்த விவசாயி வந்து களை எடுக்கிறானோ, தேவையில்லாத மனிதர்களை வந்து களை எடுக்கிறது தான் வந்து இந்த இடத்துல வந்து கிருஷ்ணர் வந்து இந்த போர், குருஷேத்திர போர் உருவானதுக்கு காரணம். அதுக்கு முன்னாடி எத்தனையோ முறை போனார் அவர் தூதுவரா இல்ல, சமாதானப்படுத்துறதுக்கு எல்லாரும் போனாங்க. யாரு பண்ணியும் வந்து அங்க வந்து முயற்சி வந்து என்னாச்சு? பலன் இல்லை இல்லையா? சோ ஒரு நெருக்கத்தால தான் இந்த யுத்தம் வந்துச்சு. இந்த யுத்தத்தை கூட நீ என்ன பண்ணுன்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ண உணர்வோட பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஓகேவா? ஆ இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு இதை வந்து கிருஷ்ண உணர்வோட பண்ணான்னு வச்சுக்கோங்களேன். அர்ஜுனனுக்கு வந்து மரணமா இருந்தாலும் சரி, தோல்வியா இருந்தாலும் சரி, அவருக்கு வந்து நன்மைதான் நடக்குது. தோல்வி அடைஞ்சிச்சுன்னு வச்சுக்கோ, நம்ம பார்த்தோம் நேத்து, சொர்க்கலோகத்துக்கு மேல் லோகத்துக்கு போறார். இன்கேஸ் வெற்றி அடைஞ்சாருன்னா இந்த உலகத்தை வந்து அரசாட்சி பண்ண போறார் இல்லையா? சோ அதுதான் வந்து கிருஷ்ண உணர்வோட செய்யணும் நம்ம செயல்களை. ஓகே. ஸோ இது நல்லா புரிஞ்சுக்கணும்னா ஒரு சின்ன உதாரணம். அதாவது ஒரு டீச்சர் இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க? ஸ்கூலுக்கு வர பசங்களுக்கு ஏபிசிடி 1 2 3 வந்து எழுதுவாங்க. அப்ப என்ன அந்த டீச்சருக்கு ஏபிசிடி தெரியாதுன்னு அர்த்தமா? அவங்களுக்கு தெரியும், வர்ற பசங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க இல்லையா? அது மாதிரிதான் சிறந்த அரசர்களும் சரி, கிருஷ்ணரும் இங்க வந்து என்ன சொல்லிருக்காரு? தர்மத்தை வந்து சொல்லி கொடுக்குறாரு அர்ஜுனனுக்கு இல்லையா? கிருஷ்ணன் நினைச்ச ஒரே நிமிஷத்துல எல்லா வேலையும் பண்ணிடலாம். பட் அந்த அர்ஜுனனுக்கு வந்து தெளிந்த ஞானத்தை கொடுக்கணும், அவருக்கு வந்து சிறப்பான இடத்துல உயர்த்தி வைக்கணுன்றதுக்கோசம் இதை வந்து அவருக்கு சொல்லி கொடுக்குறாரு. ஓகேவா? எப்படி ஒரு டீச்சர் வந்து அந்த 1 2 3 சொல்லி கொடுக்குறாங்களோ ஸ்டூடெண்ட்டுக்கு இல்லையா? அது மாதிரி இங்க கிருஷ்ணன் உணர்வை வந்து கடவுள் வந்து அர்ஜுனனுக்கு சொல்லி கொடுக்குறார் இல்லையா? ஆ ஹரே கிருஷ்ண மாதாஜி. न उवाच கிருஷ்ணரே வந்து இங்க अथ ஒரு केन உதாரணமா இருக்காரு நமக்கு. ஓகேங்களா? ஆ மாதாஜி, படிங்க மாதாஜி. படிங்க. अर्जुन उवाच अथ केन प्रयुक्तोऽयं पापं चरति पूरुषः अनिच्छन्नपि वार्ष्णे अलातिव नियोजितः. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. சோ படிக்கிறீங்களா? हरिपचिन्म धूमेन व्रियते भस्मे यथा तत्सोमलेन च यतोपेन वृतो गर्भ तदा तेनेदम् आवृतम्. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து என்ன சொல்றாரு இந்த 36வது ஸ்லோகத்துல? விஷ்ணு குலத்தவரே, விருப்பம் இல்லாவிட்டாலும் பலவந்தமாக ஈடுபடுத்துவது போல ஒருவன் பாவ காரியங்களை செய்ய எதனால் தூண்டப்படுகிறான்னு சொல்லிட்டு கேக்குறார். ஓகேவா? ஒருத்தன் வந்து விருப்பம் இல்லப்பா, இருந்தாலும் அவன் வந்து பாவமான செயல்களை செய்யறான், அது எதனாலன்னு அப்படின்னு கேக்குறார். ஓகேவா? அதுக்கு காரணம் என்ன? மறதி. இந்த பௌதீக இயற்கையோட சம்பந்தப்பட்டு இருக்கிறதுனால தனக்கும் கடவுளுக்கும் இருக்கக்கூடிய சம்மத்தத்தை வந்து அந்த உயிர்வாழி வந்து மறந்துட்டான். ஓகேவா? சோ அந்த மறந்ததுனால அவன் வந்து பாவ காரியங்களை
ஃபோர்ஸ்ஃபுல்லா பண்றான் ஒருவன். பாவ காரியங்கள் வந்து பலவந்தமாக ஈடுபடுகிறான். ஏன்னா அவன் மறந்துட்டான், தனக்கும் கடவுளுக்கு இருக்கக்கூடிய சம்பந்தத்தை மறந்துட்டான். தான் தான் எல்லாம், நான் தான் வந்து எல்லாத்தையும் ஆளணும், எல்லாரும் எனக்கு கீழே தான் இருக்கணும்ன்ற லார்ட்ஷிப் உரிமையை வந்து, நான் தான் பெரியவன், எனக்கு தான் எல்லா அதிகாரம் இருக்குன்னு சொல்லிட்டு அவன் வந்து தவறான விஷயங்களை வந்து பண்றான். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றாரு இந்த இடத்துல வந்து, நம்ம மூணு பிக்சரை பார்க்குறோம். ஒன்று வந்து கண்ணாடியில் வந்து தூசி இருக்கு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா புகை, நெருப்பால கவரப்பட்ட புகை இருக்கு, கருவறையில் இருக்கக்கூடிய குழந்தைய பார்க்குறோம். ஓகேவா? எவ்வாறு நெருப்பு புகையாலும் கண்ணாடி தூசியாலும் கருப்பையாலும் மறைக்கப்பட்டுள்ளதோ, அவ்வாறு காமத்தின் பல்வேறு நிலைகளினால் உயிர்வாழிகள் மறைக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு மனிதனுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஆசை இருக்கு. மிகுந்த ஆசையை தான் வந்து காமம் சொல்றான். அந்த ஆசை வந்து பாத்தீங்கன்னா பெண் மேல இருக்கலாம், பொன் மேல இருக்கலாம், மண் மேல இருக்கலாம், எதை மேலனா இருக்கலாம். அந்த ஆசை, அந்த ஆசை வந்து பாத்தீங்கன்னா அஹ், பேராசை ஆகும்போது காமம் சொல்லிட்டு சொல்றோம். ஒவ்வொருத்தருடைய காமத்தின் பல்வேறு நிலைகள் தான் வந்து இந்த பிக்சர்ல வந்து ரெப்ரசன்ட் பண்றாங்க. ஓகேவா? ஸோ அதாவது இந்த கருவறைக்குள்ள இருக்கக்கூட குழந்தை வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது மலம் மூத்திரம் கொண்டு இருக்குது. அங்க வந்து அது என்ன பண்ணுது, ரொம்ப ரொம்ப தவிக்குது. இல்லையா? இல்லையா? யோசிச்சு பாருங்க, ஒரு மனுஷனை வந்து பிளாஸ்டிக் கவருக்குள்ள தண்ணி போட்டு கட்டி வச்சு அவன் எப்படி இருப்பான்? சந்தோஷமா இருப்பாமா, கஷ்டத்தோட இருப்பானா? ஹரே கிருஷ்ணா. ரொம்ப கஷ்டத்துல தான் இருக்கு கஷ்டத்தோட இருப்பான். மாதாஜி. அது மாதிரிதான் நம்ம இந்த உலகத்துல ஹெல்ப்லெஸ், உதவியற்ற நிலையில நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இல்லையா? அந்த குழந்தை இப்படி அப்படி அசையாது. இல்லையா? அந்த யோசிச்சு பாருங்க, அம்மாவுடைய கருப்பைக்குள்ளே இருக்குது. இல்லையா? அப்ப மூவ் ஆவறது கூட கஷ்டம். ஏன்னா லிமிட் கொஞ்சம் இடம் தான் இருக்கு, அதுக்குள்ளதான் எல்லாம் பண்ணணும். இல்லையா? சுத்தி சுத்தி வரணும். இல்லையா? சோ தனக்கே உதவியற்ற நிலையில இருக்குது. ஸோ இந்த நிலையை வந்து எதுக்கு கம்பேர் பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மரத்துக்கு வந்து கம்பேர் பண்றாங்க. மரம் எப்படி பார்த்தீங்கன்னா அசையாது. இல்லையா? மரம் வந்து அப்படியே இருக்கும், கிளைகள் தான் அந்த இடத்துல வந்து அசையும். மரம் எங்கேயாவது நடந்ததை பார்த்துருக்கோமா? தனக்கே அது ஹெல்ப் பண்ணாத ஸ்டேஜ்ல தான் இருக்குது அப்படின்றத இங்க புரிஞ்சுக்கணும். ஓகேவா? அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த கண்ணாடியில வந்து தூசி இருக்கு. கண்ணாடியில தூசி இருக்கும்போது நம்ம முகத்தை பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. அதே இந்த கண்ணாடியை க்ளீன் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய பிம்பம் நல்லா தெரியும். இல்லையா? ஸோ இது எதுக்கு சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த க்ளீன் பண்ண இருக்கிறது இருக்கிற மாதிரி தெரியுது. இல்லையா? நம்ம இருதயத்தில் இருக்கக்கூடிய அழுக்கை வந்து நம்ம சுத்திகரிக்க பண்ணணும். ஓகேவா? அது என்ன ப்ராசஸ்? நாமஸ்மரணம் பண்ணணும். ஓகேவா? அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம வந்து நம்ம மனசை வந்து ஆன்மீகத்துக்கு எடுத்துட்டு போகணும். ஓகே, அப்பதான் வந்து சுத்திகரிப்பு நடக்கும். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நெருப்பு இருக்கு. ஒரு இடத்துல நெருப்பு இருக்குன்றது நமக்கு எப்படி தெரியும்? நம்ம எவ்வளோ தூரமா இருந்தாலும் ஒரு இடத்துல புகை வந்துச்சுன்னா அங்க ஏதோ தீ பத்திட்டு இருக்குதுன்னு நம்ம சொல்லுவோம். இல்லையா? அது மாதிரி ஆ நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம எல்லாம் உயிர் வாழி, நமக்குள்ள ஆத்மா இருக்கு. ஆத்மாக்கு வந்து கிருஷ்ண உணர்வு கொடுக்கணும். அந்த இடத்துல வந்து தான் இதை வந்து கம்பேர் பண்றாங்க. ஓகேவா? நம்ம ஆத்மா பட் மாயையால கவரப்பட்டிருக்கோம். எப்படி வந்து நெருப்பு புகையால கவரப்பட்டதோ, ஒவ்வொரு ஜீவ ஆத்மா வந்து இந்த மாயை இயற்கையினால வந்து கவரப்பட்டு இருக்குது. அதுல இந்த முக்குணங்கள்ல இருந்து நம்ம வெளியே வந்து பக்தி பண்ணணும். அப்ப வந்து கிருஷ்ண உணர்வு வந்து நம்ம அடைய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? சோ இதெல்லாம் புரிஞ்சிட்டு இந்த மனித உடல் கிடைக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அரிது. இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம பந்தப்படுத்திக்க கூடாது. நம்மளே வந்து நம்ம ஆசையினால வந்து நம்மளை பந்தப்படுத்திட்டு நம்மளை கஷ்டப்படுத்த கூடாது. இதுல இருந்து நம்ம வெளியே வரணும். ஓகேவா? அதுக்கு வந்து பக்தி பண்ணாதான் நம்ம விடுதலை கிடைக்க முடியும். அப்புறம் வந்து நம்ம யாரையும் வந்து இமிட்டேட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இல்லையா? இப்ப வந்து பாத்தீங்கன்னா சில பேர் வந்து சிவன் வந்து பாத்தீங்கன்னா கஞ்சா பிடிக்கிறாரு, அப்புறம் வந்து புகை இது ஸ்மோக் பண்றாரு. அதை பார்த்துட்டு நம்ம அவரை மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம இமிட்டேட் பண்ணவே கூடாது. என்னைக்குமே வந்து நம்ம கடவுளை வந்து இமிட்டேட் பண்ணவே கூடாது. அப்படி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ ஒரு கேள்வி கேட்கலாம். ஏன்னா இந்த ஜனங்க வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு அது பிடிக்கும், கஞ்சா அடிக்கிறது சிகரெட் பிடிக்கிறது பிடிக்கும், அதனால பண்றாங்க. அதே சிவன் வந்து என்ன பண்ணாரு, ஆழக்கால விஷயத்த கூட குடிச்சார். யாராவது போய் விஷயத்த குடின்னா குடிப்பாங்களா?
ஹரே கிருஷ்ணா, பதில் சொல்லுங்க. எஸ் நோ இல்ல சாட்ல போடுங்க. இல்ல சுவாமி. இல்ல இல்லையா? சோ நமக்கு எதெல்லாம் சாதகமா இருக்குதோ அந்த மனிதன் என்ன பண்றான், அதை பண்றான் இல்லையா? ஸோ ஆக்சுவலி நம்ம உயர்ந்த பக்தர்களையோ கடவுளையோ எந்த சூழ்நிலையிலும் வந்து இமிட்டேட் பண்ணக்கூடாது, மிமிக் பண்ணக்கூடாது. ஓகேவா? அதை புரிஞ்சுக்கணும். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா, ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஸோ ஆ சரி, இங்க வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம். நம்ம வந்து இந்த 24வது ஸ்லோகத்துடைய இம்பார்ட்டன்ட்டை பார்த்துக்கலாம். கடவுளை வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து இமிட்டேட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. நம்ம கிருஷ்ணரை எடுத்துக்கலாம். ஓகே, இது இந்த லீலையை பார்த்துக்கலாம். இன்னைக்கு இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா தாமோதர மாதம். நேத்துலேருந்து ஆரம்பிச்சிருக்கு தாமோதர மாதம். ஸோ நீங்களும் எல்லாரும் என்ன பண்ணுங்க, தாமோதர ஆர்த்தி பண்ணுங்க. ஓகே, நான் தாமோதர அஷ்டகம் நம்ம குரூப்ல ஷேர் பண்றேன். அதை கேட்டுட்டு கடவுளுக்கு வந்து ஆர்த்தி பண்ணுங்க. ஸோ இந்த தாமோதர லீலை எப்படி வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். யசோதா மாதா வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க வீட்டில் தனியாக ஸ்பெஷலாக ஒரு பசு இருக்கும். ஓகேவா? அந்த பசுக்கள்ல வரக்கூடிய பால் எல்லாம் காய்ச்சி தயிர்லேருந்து வெண்ணெய் அவங்களா தான் எடுப்பாங்க. அவங்க வீட்டில் வேலைக்காரி நிறைய பேர் இருந்தால் கூட அந்த கிருஷ்ணருக்கோசம் செய்ய வேண்டிய வெண்ணெயை வந்து அவங்க தான் வந்து பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ குழந்தை வந்து படுத்துட்டு காலையில் எழுது அம்மாவை தேடிட்டு வருது பசிக்குதுன்னு சொல்லிட்டு. அந்த சமயத்தில் யசோதா மாதா வெண்ணெய் கடைஞ்சிட்டு இருக்காங்க. சரி, குழந்தை வந்துச்சேன்னு சொல்லிட்டு பால் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்புறமா தான் அவங்களுக்கு ஞாபகம் வந்துச்சு, அச்சச்சோ அடுப்பில் வந்து பாலை வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த பாலை போயிட்டு இறக்கிட்டு வந்துடலாம், பால் வேஸ்ட்டாக போயிடுமேன்னு அப்படின்னு சொல்லிட்டு பொங்குது பால். ஓகேவா? ஸோ அந்த பாலை இறக்கிட்டு வரலான்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய வந்து கிருஷ்ணரை வந்து சைடில் வச்சுட்டு அந்த மாதிரி எழுந்து போயிட்டு அடுப்படியில் போயிட்டு பாலை இறக்கி வச்சுட்டு வராங்க. இந்த சமயத்துக்குள்ள கிருஷ்ணருக்கு வந்து ரொம்ப கோபம் வருது. என்னை விட உங்களுக்கு பால் தான் முக்கியமான்னு சொல்லிட்டு என்ன பண்ணுது, அந்த இடத்துல இருக்கக்கூடிய சின்ன சின்ன கல் எடுத்து பானையை உடைச்சிடுறாரு கிருஷ்ணர். ஓகேவா? பானையை உடைச்ச உடனே அங்க இருக்கக்கூடிய ஹரே கிருஷ்ணா, பானையை உடைச்சிட்டு அங்க இருக்கக்கூடிய வெண்ணெய் தயிர் எல்லாம் வந்து சிந்துது. ஓகேவா? சிந்துது. அப்போ வந்து அந்த இடத்துல வந்து நடந்து போறாரு. ஸோ அந்த அவர் எந்த பக்கம் நடந்து போனாருன்ற அந்த குட்டி பாத சுவடு தெரியுது அவருக்கு, தெரியுது. ஓகேவா? ஸோ அப்போ யசோதா மாதா வந்து பார்த்தா அந்த இடத்துல வந்து அவ்வளோ அளவுக்கு தயிர் வெண்ணெய் எல்லாம் சிந்தி இருக்கு. இதை பார்த்த உடனே அவங்களுக்கு ஆச்சரியம். என்னடா நீ குறும்புத்தனம் பண்றன்றது கோபி ஸ்ரீகள்லாம் வந்து சொல்லும்போது நான் நம்பல, இப்ப நீ இவ்வளோ சேஷ்டை பண்ணிருக்கியா, இரு உனக்கு ஒரு பாடம் கற்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, அந்த அம்மா வந்து பின்னாடி ஓடுறாங்க. அவனா கிருஷ்ணரோ ஓடி போறாரு. இந்த அம்மா கொஞ்சம் பெருசா இருக்காங்க, ஓடி ஓடி போறாங்க. மகாராஜா இல்லையா, அவங்களுடைய இடம் வந்து ரொம்ப பெரிய வீடா இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த காலையில ஆரம்பிச்ச சம்பவம் வந்து சாயங்காலம் ஆச்சு. சாயங்காலம் ஆன பிறகு கூட அந்த அம்மாவால பிடிக்க முடியல. அந்த அம்மா ஓடி போறாங்கன்றதுனால அந்த தலையில இருக்க பூ கூட, அச்சோ நான் வந்து பாரமா இருந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு பூவெல்லாம் தலையில விழுந்து விழ ஆரம்பிக்குது. ஸோ அவங்க முயற்சி பண்றாங்க. ஒரு ஸ்டேஜ்ல அவங்களால முடியல, கடவுளை வந்து பிரார்த்தனை பண்றாங்க, அப்பா இந்த புள்ளைய பிடிக்கணும்னு சொல்லிட்டு. அவர் யாரு, கிருஷ்ணர் இல்லையா, அவருக்கு எல்லாம் தெரியும் இல்லையா. அதனால அந்த அம்மா கையில அவர் சிக்கிக்கிறார். சரி இருன்னு சொல்லிட்டு சிக்கிக்கணும்னு அந்த பக்கத்துல வந்து ஒரு உரல் இருக்குது. உரல்ல வந்து கட்டி போடுறாங்க. கட்டி போடுறாங்க. கட்டி போடும்போது தான் வீட்டில் இருக்கக்கூடிய கயிறை எடுத்து கட்டி போடுறாங்க. யோசிச்சு பாருங்க, இந்த குழந்தையோட இடுப்பு எப்படி இருக்கும், சின்னதாக தானே இருக்கும். கயிறு எடுத்து கட்டுறாங்க கட்டுறாங்க, கட்டவே முடியல. ஸோ என்னடா நடக்குதுன்னு சொல்லிட்டு அக்கத்து பக்கத்தில் இருக்க கோபிகள்லாம் வந்து யசோதா மாதா வீட்டுக்கு வராங்க. என்ன நடக்குதுன்னு பார்க்குறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை பார்த்துட்டு அவங்களுக்கு கொஞ்சம் பேர் சிரிக்கிறாங்க, கொஞ்சம் பேர் வருத்தப்படுறாங்க, என்ன கிருஷ்ணரை போய் கட்டி போடுறாங்களேன்னு சொல்லிட்டு. சரி யசோதா மாதா கயிறு பத்தலையா, இரு எங்கள் வீட்டிலேருந்து எடுத்துட்டு வந்து கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. ஸோ எல்லாரும் எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. அந்த கயிறை முடி போட்டு மறுபடியும் கட்டுறாங்க. கிருஷ்ணரையும் அந்த உரல்லையும் பார்த்தீங்கன்னா எவ்வளோதான் கட்டினாலும் 2 இன்ச்சு வந்து கம்மியாகுது. அந்த 2 இன்ச்சை வந்து எதுக்கு கம்பேர் பண்ணுறாங்க, ஏன் அந்த ரெண்டுன்றது பார்த்தீங்கன்னா, ஒன்று கிருஷ்ணர் மேலே நம்ம பக்தி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணணும். அப்புறம் அந்த பக்தியில் முன்னேறதுக்கு கிருஷ்ணருடைய கருணை வேணும். ஓகேங்களா? இது ஒன் வே ப்ராசஸ் அல்ல, டூ வே ப்ராசஸ்ன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். நம்மளுடைய முயற்சி, கடவுளுடைய கருணை ரெண்டுமே வேணும் நம்ம பக்தியில் வந்து ப்ரோக்ரஸ் ஆகணும்னா. ஸோ இந்த அம்மா ஒரு ஸ்டேஜில் வந்து முடியலன்னு நினைக்கிறாங்க. அப்போ கிருஷ்ணருடைய அனுகிரகத்தால் அவங்க வந்து முடிச்சு போட்டு சரி இருடான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வீட்டு வேலையை செய்யறதுக்கு போயிடுறாங்க. ஸோ இந்த
வீட்டு தோட்டம், உங்களது பெரிய தோட்டம் இருக்கு இல்லையா? இந்த கிருஷ்ணர் என்ன பண்றாரு, அந்த உரல்ல இழுத்துட்டு போறார். இழுத்துட்டு போறாரு. போகும்போது ரெண்டு மரத்துக்கு நடுவுல போறார். ஓகேவா? சோ அது என்ன மரம்னு பாத்தீங்கன்னா அர்ஜுன மரம். அது எவ்வளவு வருஷமா இருக்கு அவங்க வீட்டு தோட்டத்துல பாத்தீங்கன்னா 100 வருஷமா இருக்கு. சோ அந்த மரம் யாருன்னு பாத்தீங்கன்னா குபேரனுடைய பசங்க. நலகிரீவா மணி நலகுவேரா மணிகிரீவான்னு சொல்லிட்டு அவங்க பேர். நலகுவேரா மணிகிரீவான்னு சொல்லிட்டு ஒரு பேர். ஏன் அவங்க தோட்டத்துல அந்த மரமா வந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா ஒரு முறை வந்து ஆஹ் நாரத மகரிஷி வந்து குபேரன் கிட்ட போறாங்க. போயிட்டு வரும்போது பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குபேரனுடைய பசங்க வந்து ரொம்ப, அவரே வந்து ரொம்ப பணக்காரர் இல்லையா? அவங்க பசங்க வந்து அந்த அகங்காரத்துல வந்து நிர்வாணமா மது குடிச்சிட்டு மாதுக்களோட வந்து நீர் தண்ணியில வந்து விளையாடிட்டு இருக்காங்க. சோ நாரதர் முனி அப்படி பாஸ் ஆறாருன்னு தெரிஞ்ச பெண்கள் வந்து என்ன பண்ணாங்க, ஆடைகளை போட்டுட்டாங்க. ஆனா அந்த நினைவிழந்து அவங்களுக்கு சுயநினைவு கூட இல்லை. ஏன்னா அவ்வளவு அளவுக்கு மது குடிச்சு மயக்கத்துல இருக்காங்க இந்த குபேரனுடைய பசங்க. அப்படியே இருக்காங்க. நாரதருக்கு பார்த்துட்டு வருத்தம். அதனால அவர் என்ன பண்றாரு, ஒரு சாபத்தை கொடுக்குறாங்க. எப்படி நீங்க நிர்வாணமா இருக்கீங்க, நிர்வாணமா போயிட்டு ஒரு மரமா மாறுங்கன்னு சொல்லிட்டு ஒரு சாபத்தை கொடுக்குறாரு. ஓகேவா? அப்படி வந்ததுதான் இந்த அர்ஜுன மரங்கள். அப்புறம் அவங்க வந்து கேக்குறாங்க, சோ என்னை மன்னிச்சிருங்க, நாங்க தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு. இல்ல, கொடுத்த சாபனம் கொடுத்ததுதான், அதுக்கு வேணும்னா ஒரு பரிகாரம். என்னன்னா, உங்களை வந்து கடவுள் கிருஷ்ணர் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சோ இதுல இருந்து ஒரு டேக் ஹோம். அப்புறம் என்ன நடக்குது, ஆஹ் அந்த உரல்ல வந்து ரெண்டு மரம் இப்படி இருக்கு. உரல் வந்து இப்படி இழுக்கிறார். அந்த உரல், அவர் கிருஷ்ணர் வந்துட்டார், உரல் வரல. ஓகேவா? இழுக்கிறாரு இழுக்கிறாரு. அந்த இழுத்த ஃபோர்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு மரமும் டப்புன்னு கீழே விழுது. அந்த ரெண்டு மரத்துலயும் வந்து குபேரனுடைய பசங்க வராங்க. நலகுவேரா மணிகிரிவா இந்த ரெண்டு பேரும் வராங்க. கடவுளுடைய தரிசனம் எடுத்துட்டு அவரை வலம் வந்துட்டு தன்னுடைய லோகத்துக்கு போறாங்க. சோ இதுலோட ஒரு டேக் ஹோம் மெசேஜ் என்னன்னு பாத்தீங்கன்னா, வைஷ்ணவருடைய சாபம் கூட நன்மையில தான் முடியுதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? நாரதர் கொடுத்த சாபம் அந்த மனிதர் அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கடவுளுடைய தரிசனம் எடுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு. இதை வந்து பாத்தீங்கன்னா அங்க குட்டியா இருக்கக்கூடிய பசங்க எல்லாம் வந்து விட்னஸ் பாக்குறாங்க. கிருஷ்ணர் தான் தள்ளினாரு. அதுல ரெண்டு ரெண்டு தேவர்கள் வந்தாங்கன்றதை அவங்க பாக்குறாங்க. அதை வந்து பெரியவங்க கிட்ட சொல்றாங்க. கொஞ்சம் பேர் நம்புவாங்க, கொஞ்சம் பேர் நம்ப மாட்டாங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு சின்ன குழந்தை, ஒரு 2 வயசு 3 வயசு இருந்த குழந்தை வந்து இந்த மாதிரி மரத்தை வந்து பிடுங்க முடியுமான்னா ஒரு பெரிய ஆச்சரியம் இல்லையா? சோ அப்ப வந்து நந்த மகாராஜா வருவார். யார் இது கட்டி போட்டதுன்னு தூக்கி இவன் மடியில வச்சுப்பார். ஓகேவா? அப்ப வந்து அந்த சமயம் வந்து சாயங்காலம் ஆயிடுச்சு. நம்ம சொன்னோம் இல்லையா, காலையில ஆரம்பிச்ச வேலை வந்து சாயங்காலம் தான் அந்த அம்மா கட்டி போட முடிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு. சோ அப்ப இருட்டா இருந்ததுனால விளக்கு வச்சு பாக்குறாங்க, எங்கேயாவது பையனுக்கு வந்து காயம் பட்டு இருக்குதான்னு அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. ஓகேவா? சோ இந்த ஆர்த்தி நம்ம எப்படி பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, கடவுளுடைய பாதத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா 4 முறை பண்ணணும். கடவுளுடைய வயிற்றுக்கு வந்து 2 முறை பண்ணணும். கடவுளுடைய திருமுகத்துக்கு வந்து 3 முறை ஆர்த்தி காமிக்கணும். சரிங்களா? ஃபுல்லா சேர்த்து 7 முறை ஆர்த்தி காமிக்கணும். இவங்க வந்து அந்த இருட்டுல இத்தனை முறை பண்ணி கடவுளுக்கு எங்கேயாவது காயம் பண்ணிட்டு இருக்குதான்ற ஒரு விஷயத்துக்கோசம் பண்ணாங்க. ஓகேவா? இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு இந்த மாசத்துல. ஸோ இந்த தாமோதர ஆர்த்தி நம்மளும் பண்ணணும். ஓகேங்களா? உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ, காலையிலோ மத்தியானமோ சாயங்காலமோ எப்போ பண்ண கிடைக்குதோ இந்த ஆர்த்தியை நீங்க பண்ணுங்க. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. சோ அப்புறம் சில பேர் வந்து கடவுளை வந்து இமிட்டேட் பண்ணணும்னு நினைப்பார். கடவுள் வந்து பாத்தீங்கன்னா 7 வருஷம் குழந்தையா இருக்கும்போது என்ன பண்ணாரு, கோவர்தன மலையே தூக்குனார். அந்த ஸ்டோரி நம்ம பார்க்கலாம். ஸோ அதனால நம்ம வந்து அவங்கள வந்து இமிட்டேட் பண்ணக்கூடாதுன்றதை வந்து நம்ம இங்க தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன பார்க்குறோம், நம்மளுடைய புலன்களை வந்து எப்படி உபயோகப்படுத்தணுன்றதை வந்து இந்த பிக்சர் மூலமா நம்ம பார்த்துக்கலாம். நம்மளுடைய கண்களை வந்து தாமரை முகம் போன்று இருக்கக்கூடிய கடவுளை வந்து பார்க்கறதுக்கு நம்ம கண்களை யூஸ் பண்ணணும். மூக்கு வந்து கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட துளசியை நுகரத்துக்கோசம் யூஸ் பண்ணணும் நம்மளுடைய மூக்கு. அப்புறம் இந்த நாக்கு இருக்கு இல்லையா, கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பிரசாதத்தை வந்து நம்ம சாப்பிடணும். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம நாம ஜபம் பண்ணணும் இல்லையா? இந்த ஜபமாலையில பாத்தீங்கன்னா ஒரு மாலை, ஒரு மணி வந்து பெருசா இருக்கு. ஆமாவா? அதுலதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பஞ்சதத்துவ மந்திரத்தை சொல்லணும். மித்தத்துல எல்லாத்தையும் ஒவ்வொரு மணிலையும் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா இந்த மந்திரம் சொல்லணும். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஓகேவா? இப்படிதான் நம்ம நாம ஜெபம் பண்ணணும். ஓகே? ஆள்காட்டி விரல்ல தொடக்கூடாது.
ஓகே, இப்படி பண்ணணும். ஓகே, ஸோ ஜப பேக் வாங்கிக்கோங்க. ஜப மாலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 108 மணிகள் இருக்கும். ஓகேவா? இதுல ஒரு மணி வந்து பார்த்தீங்கன்னா தலைமணின்னு சொல்லுவோம். ஓகே, இது வந்து தலைமணி. இது தலைமணியில தான் வந்து பஞ்ச தத்துவம் சொல்லணும். இப்படி பிடிச்சுக்கணும். ஓகே, ஆள்காட்டி விரல தனியா வச்சுக்கோங்க. ஓகேவா? தெரியுதா? ஆள்காட்டி விரல வந்து டச் பண்ணக்கூடாது. ஸோ பஞ்சதத்துவா சொல்லிட்டு ஒவ்வொரு மணிக்கும் இந்த 16 வார்த்தைகளை கொண்ட நாம ஜபம் சொல்லிட்டு உள்ள திருப்பணும். இப்படி பண்ணணும். ஓகேவா? பண்ணிட்டு நம்ம முடிக்கணும். ஓகே, ஸோ பகவான் கிருஷ்ணருக்கு முன்னாடி நம்ம தலைகளை நமஸ்காரம் பண்ணணும். அவருடைய கோயிலை வந்து பரிகாரம் செய்யறதுக்கோசம் வந்து நம்ம கால்களை யூஸ் பண்ணணும். கைகள் அவருக்கோசம் சேவை செய்யணும். இது மாதிரி ஒவ்வொரு புலன்களையும் அவருடைய சேவையில நம்ம ஈடுபடுத்த தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ இங்க வந்து இந்த அத்தியாயம் முடியுது. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்கா? ஹரே கிருஷ்ணா. புரிஞ்சிச்சிங்களா ஏதாவது? ஹரே கிருஷ்ணா. புரிஞ்சுது மாதாஜி. என் ஹரே கிருஷ்ணா. பண்ணிக்கலாமா? எதுவும் சந்தேகம் இல்லை இல்லையா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, என் பண்ணிக்கலாம் அப்பனா. ஓகே, ஸோ ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பத்தருப்பியஷ கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ பிருந்தகி जय. जय जय रामाचार्य हरिदास ठाकुर की जय. ஜெய் जय जगत गुरु श्रील प्रभुपाद की ஜெய் जय ஜெய் श्रीमद् भगवत गीता की जय. ஜெய் ஜெய் जय हरे कृष्णा महामंत्र की जय. ஜெய் ஜெய். All glories to assembled devotees. Hare Krishna. All glories to Guru and Gauranga. Nitai Gaurav Premanande. Hari Hari Bol. Okay. Thank you ஹரி everyone. போல். Hare Krishna.